విశుద్ధ విజ్ఞాన ఘన స్వరూపం విజ్ఞాన విశ్రాణమగద్దరీక్షం దయానిధిం దేవవ్రతాం శరణ్యం దేవమైత్రీమహం ప్రవర్తయే ప్రాచీ సంధ్యాకాశదర్శని ఛాయా ప్రజ్ఞాదృక్కైరంజన శ్రీరూప వక్లీ వేదాంతాత్మే వాచివక్త్రా వాణీ దాత్యా వాసుదేవస్య మూర్తి గమవ్యాద్యం గురుం వందే కమలాగ్రమే దినం ప్రవక్తా చంద్రధాముపక్తా పంచరాత్రస్యే స్వయం సగదన్మచరీం చౌరే సంబంధితం అనుగ్రహమయీమే నిత్యమజ్ఞాతనిగ్రహ వందే వైకుంఠసేనాన్యం దేవం సూత్రవదీసకం యద్వేత్తజగరస్పందే విశ్వమేతద్వ్యవస్థితం యశదారస్వతం శ్రోతమోదవాసితం స్త్రీణాం విశ్రమాయాలం షటారింతముపాస్మహే నాదేన మునినాదేన వివేయం నాదవానకం యశనైకమికం తత్వం వస్తామనగతాంగతం అరవిందాక్షం నాదభావే విలసితం శుద్ధసత్వమయం శౌరేరవతార వివాపరం అనుజితక్షమాయోగం పుణ్యజలవాదకం అస్పృష్టపదాగంతం రామం తుల్యముపాస్మహే విగాహే యామునం తీర్థం సాధు వృందావనే స్థితం యత్రయాగ్రమిలీంద్రస్య దేశికం పూర్ణమాశ్రయే ఏన విశ్వశో విష్ణోరపూర్యత మనోరథ ప్రణామం లక్ష్మణముని ప్రతిబిండాత్మాపకం ప్రసాదయోక్తి స్వాధీన పథికాంశుయం యోగిత్యవచ్యుత పదాం ప్రియ యుగ్మరూపం వ్యామోహరస్కైందరాణి ప్రణాయ మేనే శ్రీవిష్ణుచిత్తమంగళమాయేకర భారతీనాం భావకథం పవిత్రమగతి వందేహం వరదాత్యంతం వత్సాపి జనభూషణం పాశ్యామృత ప్రధాన అద్య సంజీవ హితిమామపి వందే ఆత్రే రామానుజ గురుమరగం ఆదిహంసాం ముపారం నమో రామానుజాచార్యాయ వేదాంతార్థ ప్రదాయినే ఆత్రే పద్మనాభాయ ప్రచారిణే శ్రీమాన్ వెంకటనాథార్య కవితార్యేసరి ేంద్రసిద్ధాంతవిజయధ్వజంస్వామిగులో శ్రీరంగేషిత్రాగరణయాశ్రీమంత్రేత్ శ్రీమద్వీరగోపాలయం శ్రీకృష్ణదేశికపదాంబుజవంకరాజం వేదాంతలక్ష్మణమునీ కృతవార్త బోధం
ಶ್ರೀರಂಗೇಶ ಪದೇ ಸಮರ್ಪಿತ ಧನಂ ಶುದ್ಧ್ಯಂತ ರಾಮಾನುಜ ಶ್ರೀ ಯೋಗೀಂದ್ರ ಯಮಿನ ಶುದ್ಧ್ಯಂತ ವಿದ್ಯಾತ್ಮನಃ ಪ್ರಾಪ್ತ ಶುದ್ಧ ಪದಂ ಸ ಯುಗ್ಮ ಹೃದಯಂ ಶ್ರೀವಾಸ ರಾಮಾನುಜ ಶ್ರೀ ಶ್ರೀನಿವಾಸ ಮುನೀಂದ್ರ ದೇಶಿಕ ಮಣಿ ಶೈಲೋ ನಿಧಿಂತಂ ಸೇ ಶ್ರೀಮದ್ ವೇದಾಂತ ರಾಮಾನುಜ ಮುನಿ ಕರ್ಮಾವತ್ತ ವೇದಾಂತ ಯುಗ್ಮಂ ಶ್ರೀಮತ್ ಶ್ರೀವಾಸ ಯೋಗೀಶ್ವರ ಗುರುಪದಯೋ ಅರ್ಪಿತ ಸ್ವಾತವಾರಂ ಶ್ರೀಮತ್ ಶ್ರೀ ರಂಗನಾಥಿ ಕೃಪಯಾ ಪ್ರಾಪ್ತ ಮೋಕ್ಷಾಶ್ರಮಂತಂ ಶ್ರೀಮದ್ ರಾಮಾನುಜೇ ದೇಶಿಕೇಂದ್ರಂ ವೇದಾಂತ ಲಕ್ಷ್ಮಣ ಮುನೀಂದ್ರ ಕೃಪಾರ್ಥ ಬೋಧಂ ತತ್ಪಾದ ಯುಗ್ಮ ಸಾಧೀರ್ಘಲಿಂಗರಾಜಂ ಪರ್ಯಂತ ಯುಗ್ಮಕೃತ ಭೂರಿ ಪರಿಶ್ರಮಂ ತಂ ಶ್ರೀರಂಗ ಲಕ್ಷ್ಮಣ ಮುನೀಂದ್ರ ಕರ್ಣ ಪ್ರಪದ್ಯೇ ಯದೀಂದ್ರ ತವ ಅಶ್ರಾತಾ ಯದ್ಯಾ ಜ್ಞಾನೇನ ದರ್ಶಿತಾ ಪರಂ ಸುರಸನಾದ್ಯಂತಂ ಮತ್ತೆ ಕೂರಕುಲಾಧಿಪಂ ಶ್ರೀವಾಸ ರಂಗ ಬರಗಾಲ ಮುನಿತ್ರಯ ಆಪ್ತ ರಕ್ಷ್ಮಾತ್ ಪರಕ್ಷಾಪ ಮುನಿತ್ತು ಯುಗಾಗಮಾಂತಂ ಆಚಾರ್ಯ ಭಕ್ತಿ ಪರಿಪೂರ್ಣ ಮನರ್ಗ ಶೀಲಂ ಗೋಪಾಲ ದೇಶಿಕ ಮಣಿಂ ಗುರುಮಾಶ್ರಯಾಮಃ ಅದ್ಭುತಂ ಯಸ್ಯ ವಿಕ್ರಾಂತಂ ವೇದ ವೀತೀಶೋಧನೆ ಅಮರಂ ನಿರಮಾಂತಾಧ್ಯಂ ಪ್ರಪದ್ಯೇ ವೀರರಾಘವಂ ವರತಂತ್ರದಾದೀಶಂ ಶ್ರೀನಿಧಿಂ ಕರುಣಾನಿಧಿಂ ಶರಣ್ಯಂ ಶರಣಂ ಯಾಮಿ ಪ್ರಣದಾತಿ ಹರಂ ಹರಿಂ ಪ್ರವದ್ಯೇ ಪ್ರಣಮಾಕಾರಂ ಭಾಷ್ಯಂ ರಂಗಮಿವಾಪರಂ ಸರಸ್ಯ ಬ್ರಹ್ಮಣೋ ಯತ್ರ ಸೇಚಿತ್ತುಂ ಸುಖವೀಕ್ಷತೆ ಅವಿಸ್ತೃತಾ ಸುಗಂಭೀರಾಃ ರಾಮಾನುಜ ಮುನೇಭ್ಯಃ ದರ್ಶಯಂತು ಪ್ರಸಾದೇನ ಸ್ವಂಭಾವಮಖಿಲಂ ದೃಢಂ ಭಾಷ್ಯಂ ಚೇತ್ ವಿವೃಣೋ ಸ್ವಯಂ ಯದಿಪದೀ ವ್ಯಾಖ್ಯಾನ ವಾಚಾಂ ತದಾ ಗಾಂಭೀರ್ಯಾನವಸ್ಥಿತಿರ್ಮಿದಮತಿ ದೂರೇ ಜನಸ್ತದ್ಯನ ಪ್ರಕಟ್ಯ ಕದಮೀಶ್ವರ ಸಲಿನನ ಪ್ರತ್ಯರ್ಥ ರೂಪೋ ದೃಶ ಸರ್ವಾಶ್ಯಂ ತಜವಾಶ್ಯದ ಸಜಗರಿ ಸಮ್ಯಕ್ ಪ್ರಸೀದಂ ದುನಃ ಅಖಿಲ ಭುವನ ಜನ್ಮ ಸ್ತೇಮ ಭಂಗಾದಿ ದೀನೆ ವಿರದ ವಿವಿದ ಭೂತ ಪ್ರಾತ ರಕ್ಷೈಕ ದೀಕ್ಷೆ ಶ್ರುತಿ ಸರದಿ ಪ್ರೀತೆ ಬ್ರಹ್ಮಣಿ ಶ್ರೀನಿವಾಸೆ ಭವತೋ ಮಂಗಲಸ್ಮಿನ್ ಸೇಮು ಶ್ರೀ ಪ್ರಭುಯೋ பாவரூப அஜ்ஞானம் அப்படின்னு ஒரு அஜ்ஞானம், அதான் அவித்தியினுடையதான ஸ்வரூபம். அவித்தியானது இப்ப இருக்கிற கடப்படாத விஷயமான காரியாஜானத்தை போல ஞான பிராக பாவ ரூபம், அதாவது ஞானம் உண்டாவதற்கு முன்னால் இருந்த ஞான அபாவ ரூபமானது இல்லை. ஏன்னா இந்த பாவ அவித்தியக்கு பாவ ரூபத்து எதுக்குன்னு கேட்டால் அபாவ ரூபமான பதார்த்தத்திலேருந்து எதுவும் உண்டாகாது. அபாவ ரூபமான பதார்த்தத்திலேருந்து ஜகத்துக்கு சிற்றியாதிகளை உற்பத்தியாதிகளை சொன்னால் அப்ப அசத்காரியவாத பிரசங்கம் வரும். வேதாந்தத்தில் அசத்காரியவாத பிரசங்கத்துக்கு இடம் கிடையாது. அதனால அத்தியாச உபாதானமாக இருக்கக்கூடிய அவித்தியக்கு அஜ்ஞானத்துக்கு அவசியம் பாவரூபத்தும் அங்கீகர்த்தவியம். இந்த பாவரூபத்தை அங்கீகரிப்பதுனால இன்னும் அவளுக்கு என்ன இதுன்னு கேட்டா, இல்லையா, இது பாவரூபமாகவும் இருக்கு, இது அஜ்ஞானமாகவும் இருக்குன்னா இது சத் அசத் அநிர்வச்சனீயத்துவமும் அதனாலேயே செஞ்சிருக்கு. அதனால அஜ்ஞானத்துக்கு பாவரூபத்துவத்தை உபபாதனம் பண்ணி அந்த பாவரூபமான அஜ்ஞானமானது பிரத்யக்ஷத்தாலேயும் அனுமானத்தாலேயும் சிந்திக்கிறது அப்படின்னு சொல்லி முதல்ல இல்லையா அந்த பாவரூப அஜ்ஞானத்தினுடைய பிரதிஜை வஸ்து அதஸ்யா வஸ்து சுரூப திரோதானகரம் ஆந்தர பாக்கிய விவித அத்தியாச உபாதானம் சதசத் அனிர்வச்சனீயம் அவித்யா அஜ்ஞானாதி சப்த வாச்சியம் அவித்யா அஜ்ஞானாதி சப்த வாச்சியம் ஞான பிராகபாவ அதிரிக்தம் வஸ்து யாத்தாத்ம ஞான நிவர்த்தியம் பாவரூபமே கிஞ்சித் வஸ்து பிரத்யக்ஷ அனுமானாபியாம் பிரதீயதே. வஸ்து ஸ்வரூபத்தை திரோதானம் பண்ணி மறைக்க வல்லதாகவும் பிரம்மத்துக்கு ஆந்தரமான அகமத்த அத்தியாசம் அத்தியாசம்னா பொய் தோற்றம் ஆந்தரமாகிற அத்தியாசம் அகமத்தமாகிற அத்தியாசத்தையும் பாக்கியமாக இருக்கக்கூடிய ஜகத்தாகிற அத்தியாசத்தையும் உண்டு பண்ண வல்லதாக அதுக்கு உபாதானமாக இருக்க வல்லதாகவும் சத் என்றோ அசத் என்றோ நிர்வச்சனம் பண்ண முடியாததாகவும் அவித்யா அஜ்ஞானம் என்ற சப்தங்கள்னால அந்த சப்த பிரதிபாத்தியமாய் சாஸ்திரத்தை அசக்கிரதாக பிரயோகம் பண்ணப்பட்டிருப்பதாகவும் வஸ்துவினுடையதான உள்ளது உள்ளபடியான ஞான யாத்தாத்மியத்தாலே நிவர்த்தியமாகவும் ஞான பிராகபாவத்தை காட்டிலும் வேறுபட்டதாக இருக்கக்கூடியதான பாவரூபமே கிச்சித் வஸ்து பிரத்யக்ஷ அனுமானாபியாம் பிரதீயதே அப்படின்னு சொல்லி அதுக்கு பிரத்யக்ஷத்தினால முதல்ல பிரதிபாதனம் பண்ண அகம் அஞ்ஞா மா மன்யம் சர ஜானாமி என்று
காரணாஜான விஷய பிரத்யட்சத்தை உபாதனம் பண்ணி அந்த காரணாஜான விஷய பிரத்யட்சத்தினாலே அகம் அஞ்ஞா மா மன்யஞ்ச ரஜானாமி என்பதானது ஆத்மசாட்சிகமான அபரோட்ச ஞானமாக இருப்பதால் இந்த ஆத்மசாட்சிகமான அபரோட்ச விஷயம் ஒரு காலம் அபாவமாக இருக்கக்கூடிய அபாவத்துக்கு பிரத்யட்சத்துவம் கிடையாது. வஸ்து இருந்தால்தான் வித்தியமானமான வஸ்துவுக்கு தான் பிரத்யட்ச விஷயத்துவம் உண்டே ஒழிய வஸ்து இல்லைனாக்க அபாவத்துக்கு ஏது பிரத்யட்சம். அதனால இது அபாவமாக இருந்தால் பிரத்யட்ச ரூபமாக பிரத்யட்ச விஷயமாக இருக்க முடியாது. இதுவும் காரணாஜான விஷய பிரத்யட்சமாக இருக்கு. ஆசிய பிரத்யட்சத்வாதேவ பாவ ரூபத்துவம். இது அபாவ ரூபமாக இருந்திருந்தால் இது பிரத்யட்சமாக இருந்திருக்க முடியாது. இது அனுபலப்தி பிரமாண சாத்தியமாக இருந்திருக்கணும் அப்படின்னு முதல்ல இது ஒரு கேவல பிரத்யட்சத்துக்கும் அடுத்தபடியா இது உபவாதம் திரும்பியும் இது உபபத்திய சகிதமான பிரத்யட்சம். ஏன்னு கேட்டா அகம் அஞ்ஞா மா மன்யம் ஜானாமி என்கிறதான இந்த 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 பிரதீதியில அகம் அஞ்ஞா வெறும் அஜ்ஞான்னு சொல்லல அகம் நான் அஜ்ஞன்னு சொல்ற காரணத்தால நான்கிறது எப்பவுமே சுயம் பிரகாசமான பதார்த்தமா இருக்கிறபடினால அகம் அஜ்ஞா அப்படின்னு அஜ்ஞத்துவம் இருக்கிற அஜ்ஞான அனுபவம் அந்த அஜ்ஞான அனுபவத்துக்கு ஆசிரியமாக அதுக்கு தர்மியாக அகமத்தமானது பிரகாசிக்கும். அகமசிய அகம அஜ்ஞானசிய தர்மிதையா அஜ்ஞானசிய ஆசிரியத்துவே பிரகாசிக்கும். ஐயா அஜ்ஞானம் ஒன்றும் ஞானத்தை போலவே அஜ்ஞானமும் ஆசிரிய நிரூபிதம் அதனால ஞானத்தை போலவே அஜ்ஞானமும் விஷய நிரூபிதம். இது ரெண்டும் தான் ஞானத்தை அஜ்ஞானத்தை ரெண்டையுமே ஞானம் ஞானம்னா என்ன ஞானம் யாருடைய ஞானம் அப்படிங்கிறது ஞானத்துக்கு ஒன்று நிரூபணம் என்ன விஷயமான அப்படிங்கிறது ஞானத்துக்கு இன்னொரு நிரூபணம். அதே மாதிரி அஜ்ஞானத்துக்கும் ஆசிரிய நிரூபித்தம் விஷய நிரூபித்தம் என்கிறதான ரெண்டு ஆகாரமும் அஞ்ஞானத்துக்கும் உண்டு. அதனால இங்கே அஜ்ஞானம் அஜ்ஞானத்துடைய ஆசிரிய நிரூபணமானது அகம் என்பது பிரகாசிக்கிறது. அதனால அஜ்ஞானத்துக்கு விஷய நிரூபணமானது மா மன்யம் சே அப்படிங்கிறதுனால மா மன்யம் சென ஜானாமின்னாக்க சரி என்ன எந்த விஷயமான அஜ்ஞானம் கேட்டா என்ன பற்றியதும் இல்ல மற்ற வஸ்துக்களை பற்றியதுதான் அஜ்ஞானம் அப்படின்னு அஜ்ஞானத்துக்கு விஷயமாக ஸ்வ இதர பதார்த்தங்கள் பிரகாசிக்கணும். இப்படி பிரகாச சமானாதிகரணமான அப்பிரகாசம் இந்த சமானாதிகரணம் சப்தம் சாஸ்திரத்தை அடிக்கடி பிரயோகம் என்னன்னு கேட்டா ரெண்டு வஸ்துக்கள் ஒரே அதிகரணத்துல ஒரே ஸ்தானத்துல இருந்தா அவைகள் ரெண்டுக்கும் சமானாதி அவைகள் பரஸ்பர சமானம் அதிகாரம் சமானம் அதிகரணம் ஏஷாந்தே சமானாதிகரணாக ஒரே வஸ்துவை தங்களுக்கு ஆசிரியதா சம்பந்தேன ஒரே வஸ்துவை கொண்டு ஷியாமோ யுவா சமபரிபாணா லோகிதாட்சா தேவதத்தா கரப்பாகவும் யுவாவாகவும் சமபரிமாண உடம்பு உள்ளதாகவும் கலைஞர் கண்களை உடையவனாக தேவதத்தான் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் இதெல்லாம் தேவதத்தான் ஷியாமத்துவத்துக்கு ஆசிரியம் தேவதத்தான் யௌவனத்துக்கு ஆசிரியம் தேவதத்தான் சமபரிமாணத்துக்கு ஆசிரியம் தேவதத்தான் லோகிதாட்டத்துக்கு ஆசிரியம் தேவதத்தான். நாலு பதங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட சப்தங்கள் ஒரே வஸ்து தங்களுக்கு அதிகரணம்னாலும் ஆசிரியம்னாலும் ஆயத்தம்னாலும் ஆதாரம்னாலும் ஒன்றுதான். இப்படி இதுனாலும் தேவதத்தனையே ஆசிரியமாக பற்றி கொண்டிருக்கிறதால இவைகள் நாளுக்கு தேவதத்தனோட சமானாதிகரணம் சமானம்னா ஒரே அப்படின்னு அர்த்தம். சமானம்னா ஈக்குவல் தமிழ்ல தான் சமுத்திரத்தில் சமம்னா தான் ஈக்குவல் சமானம்னா ஒன்னே இல்ல இந்த கிரந்தத்தின் பாஷ் கீதா பாஷ்யமும் ஸ்ரீபாஷ்யமும் சமான கர்த்திருக்கம் அப்படின்னா ஒத்தராலேயே பண்ணப்பட்டதுன்னு அர்த்தம் ஒருவரையே கர்த்தாவாக உடையதுன்னு அர்த்தம். சமான கர்த்திருக்கத்துவம் அப்படின்னாக்க இல்லையா கீதா பாஷ்யமும் இல்லையா ஸ்ரீபாஷ்யமும் சமான கர்த்திருக்கம் ஒருவரால் பண்ணப்படுறதும் வேதாந்த தீபமும் சமான விஷயக்கம் அப்படின்னா ஒரே விஷயத்தை போட்டதும் சமான சப்தமானது ஒன்றுங்கிற அர்த்தத்தை கொடுக்கும் ஒன்றையே அர்த்தமாக ஒன்றையே அதிகரணமாக இருந்தது
அதனால சமானாதிகரணம் எது ரெண்டு சமானாதிகரணம் சாமத்துவத்துக்கு தேவதத்தோட சமானாதிகரணம் இருக்கு. சமானாதிகரணம் இருக்கு. யுவத்துவத்துக்கு யௌவனத்துக்கும் தேவதத்தோட சமானாதிகரணம் இருக்கு. சமானம் அதிகரணம் ஏஷாந்தே சமானாதிகரணாக இல்லையா தசிய பாவா சமானாதிகரணியம் இல்லையா. இனிமேல் சமானம் நான் சொல்லும்போது இல்லையா அது என்னன்னு பற்றி புரிஞ்சுக்கோ. அதனால ஞானாஜானங்கள் இருக்கு இல்லையா, இந்த ஞானாஜானங்களுக்கு இல்லையா சமானாதிகரணம். எந்த இடத்துல முன்னால் அஜ்யானம் இருந்ததோ அந்த இடத்துல அந்த ஞானத்தை போகும், அந்த அஜ்யானத்தை போக்கு நீ ஞானம் போகும். அதனால ஞானாஜானங்கள் ரெண்டுமே சுவாசிரய நிரூபித்தம் சுவிஷய நிரூபித்தம். அது மாதிரி ஆசிரிய நிரூபித்தம்ங்கிறதுக்கு என்ன சொல்லட்டும், அகமர்த்தமானது அஜ்யானத்துக்கு ஆசிரியமாக வாசலை. இந்த ஸ்வ இதர பதார்த்தங்கள் மாம் அந்யம், மாம்ங்கிறது ஸ்வ ஸ்வபதார்த்தம், அந்யம்ங்கிறது இதர பதார்த்தம், ஸ்வ ஸ்வேதர பதார்த்தங்கள் அந்த ஞானத்துக்கு விடயத்திலேயான வாசல். இப்படி ஒரு பிரகாசமும் இருக்கு, ஒரு ஞானமும் இருக்கு, ஒரு அஜ்ஞானமும் இருக்கு. இது ரெண்டும் சமானாதிகரணையான வாசல். ரெண்டும் இங்க ஒரே அதிகரணத்துடையதாக இங்க இது ரெண்டும் ஞான அஜ்ஞானங்கள் ரெண்டுக்கும் சமகாலத்த பிரகாசம் இருக்கும்போது இதை எப்படி அபாவம் சொல்ல முடியும்? வெறும் ஞானாபாவம் போது அஞ்ஞானம் மட்டுமே பிரகாசிச்சதுன்னா தத்திர ஞானமே ஆசிரியன் ஞான அபாவான்னு சொல்லலாம். இங்கே ஞானமும் இருக்கு, ஆபத்த விஷயமான ஞானமும் இருக்கு, ஸோ இதர பதார்த்த விஷயமான ஞானமும் இருக்கு இல்லையா. அதை நான் அறிய மாட்டாதவன்கிறதானது ஞானம் இருக்கு. அதனால அஞ்ஞானமானது ஞான சமானாதிகரணமாக இருக்கிறபடியால் இந்த அஞ்ஞானத்தை அபாவ ரூபம் சொல்ல முடியாது. வெறும் ஞானமே பிரகாசிக்காமல் அவச்சேதகாவச்சேதேன முழுவதுமா அஞ்ஞானமே ஒரு பிரதீதி கூட இருந்ததுன்னா அங்க ஞானமே இல்லைன்னு ஞானாபாவம் மட்டும் சத்தியதே. அங்க ஞானாபாவத்தை சொல்ல முடியும். ஞானத்தோடு கூடவே அஞ்ஞானம் வாசிக்கிற காரணத்தால அந்த அஞ்ஞானத்தை அபாவ ரூபமாக சொல்ல முடியாது. அது பாவரூபமான அஞ்ஞானம் தான் அப்படின்னு பிரத்யத்தினால கேவல பிரத்யத்தினாலையும் உபபத்தி சகிதமான பிரத்யத்தாலையும், கேவல பிரத்யம்னா என்னத்தம் வேற எந்த விசாரத்துக்கும் போகல, இது பிரத்யமா இருக்கிறதுனால்தான், இது பாவரூபமா இருக்கிறதுனால்தான் பிரத்யமா இருக்கு. பாவரூபமாக இல்லைன்னா பிரத்யமாக இருக்க முடியாது. அபாவ ரூபமாக இருந்தால் அனுபலப்தி கோச்சரமாக இருக்கணும். இங்கே அனுபலப்தி பிரமாண கோச்சரத்துவம் இல்லை, பிரத்யட்ச கோச்சரத்துவம் இருப்பதனால இது பாவரூபம் அப்படிங்கிறது கேவல பிரத்யக்ஷம். அந்த பிரத்யக்ஷத்தை எடுத்துட்டு இதுல அகம் அஜ்ஞா அப்படிங்கிறதுல அஜ்ஞானாக அஜ்ஞான அனுபவ அஜ்ஞான அனுபவமான அப்படின்னு அர்த்தம். அஜ்ஞனுடைய அஜ்ஞான அனுபவமானது எதை தர்மியா, யாருக்கு அஜ்ஞானம்னு அகம் அப்படின்னு அகமத்தான் அஜ்ஞான தர்மிதையா பாசதே ஸ்வ இதர பதார்த்தாக அஜ்ஞான விஷயத்தையா பாசத்தை இது விஷயத்வய பான சகச்சரித விஷயத்வய பிரகாச சமானாதிகரணமான ஒரு அப்பிரகாசம் ஒரு அஜ்ஞானம் இருக்கு. அந்த அஜ்ஞானசிய அபாவ ரூபத்துவம் மற்றும் அசக்கியதே. ஆகினால இந்த அஜ்ஞானமானது பாவரூபமானது அப்படின்னு இது பிரத்யத்தை கொண்டு நிரூபிச்சார். இதுக்கு மேல இந்த பாவரூப அஜ்ஞானமானது அத்வைத மதத்தில் ஏற்கனவே ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிறதான வஸ்து யாத்தாத்ம அவபாச ரூபமான சாட்சி சைத்தன்யத்தோடு விரோதிக்கிறது இல்லையா. சாட்சி சைத்தன்யமும் வஸ்து யாத்தாத்ம அவபாச ரூபம், அதாவது உள்ளது உள்ளபடியாக வஸ்துக்களை பிரகாஷ், ஏன்னா அதுக்கு சுயம் பிரகாசத்துவம் அங்கீகரிக்கும். எதெல்லாம் சுயம் பிரகாசமோ அதெல்லாம் வஸ்து யாத்தாத்ம ரூபம். அதனால் வஸ்து யாத்தாத்மிய அவபாச ரூபமான சாட்சி சைத்தன்யத்தோட இந்த பாவரூப அஜ்ஞானத்துக்கு விரோதம் வருமான காரணத்தால் அது பாவரூப அஜ்ஞானமானது அதனால் நிவர்த்தியமாகிறபடினால அவைகள் ரெண்டுக்கு விரோதம் உண்டாகுமானால் அப்போ எப்படி பாவரூப அஜ்ஞானத்தை ஒப்புக்கொள்ள முடியும்? ரெண்டுல தான் ஒன்றப்பாக ஒப்புக்கொள்ளலாம். ஒன்று உங்கள் மதத்தில் சாட்சி சைத்தன்யம், சாட்சி சைத்தன்யம்னாக்க அஜ்ஞான சாட்சி பூதம் பிரம்மன். இப்போ இந்த ஜகத்தில் உள்ள இத்தனை பதார்த்தங்கள் இருக்கு, இவைகளையெல்லாம் இந்த பிரம்மமானது
பிரம்மம் தன்னுடைய ஞானத்தால சாட்சாத்கரிக்கல, அஞ்ஞானத்தால சாட்சாத்கரிக்கல. பிரம்மத்துக்கு அவித்யினால ஸ்பர்சம் உண்டா, அவித்யினால ஆவரணம் பண்ணப்பட்ட பிறகு இந்த பிரம்மமானது இல்லாத இந்த ஜெகத்தெல்லாம் இருக்கதா சொல்லிட்டு. அதனால பிரம்மத்தினுடையதானே இல்லையா, அஞ்ஞானத்தால சாட்சாத்கரிக்கப்படுது ஜெகத். அதனால பிரம்மத்துக்கு அஞ்ஞான சாட்சித்துவம் ஏற்படும் இல்லையா, அந்த அஞ்ஞான சாட்சித்துவம் தான் சாட்சி செய்யுது. ஆகினால அத்வைதி சொல்ற தன் மதத்துல இல்லையா அஞ்ஞான சாட்சி சைத்தன்யமானது நீங்க நினைக்கிற மாதிரி வஸ்து யதார்த்த அவபாச ரூபமானது அல்ல. வழி கேட்கல, வழி கேட்கல, இங்க வரத்துக்கு வழி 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 சாரி ஸ்ட்ரீட்ல இருக்கலாம், திருவல்லிக்கேணிலிருந்து வர வஸ்து ஆத்மாத்மே அவபாச ரூபமானது அல்ல, அதுவும் அஞ்ஞான விஷயம் தான். அதாவது அதுல சாட்சி சைதன்யத்துல சைத்தன்யம் மாத்திரம்தான், அதுக்கு மட்டும்தான் அவபாசம் இருக்கு. சாட்சித்துவமானது யாதாத்மிய அவபாசம் இல்லை, சாட்சித்துவமானது அஞ்ஞானத்தமானது தான். ஆகினால சாட்சி சைத்தன்யமும் முழுவதுமாக வஸ்து யாதாத்மிய ரூபம் இல்லை, அவபாச ரூபம் இல்லை, அதுவும் அஞ்ஞான விஷயம். அதனால அஞ்ஞான விஷயக்கேன ஞானேன அஞ்ஞானம் நிவர்த்ததை என்று சொல்ல முடியாது, அஞ்ஞான விரோதித்துவம் கிடையாது. ஆகினால சாட்சி சைத்தன்யம் பாவரூப அஞ்ஞானம் ரெண்டுமே அஞ்ஞான விஷயமாக இருக்கிறது, அஞ்ஞானத்தை விஷயமாக கொண்டதாக இருக்கிறபடியினால் இரண்டுக்கும் இல்ல ஒன்றோடொன்று இல்ல சேர்த்தியானது ஒன்று விரோதம் இல்லை. ஆகினால பிரத்யக்ஷத்தினாலே கேவல பிரத்யக்ஷத்தினாலேயும் உபபத்தி சகிதமான பிரத்யக்ஷத்தினாலையும் அஞ்ஞானத்துக்கு பாவரூபமானது சாத்தியமே அப்படின்னு முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் திரும்பியும் இதம் பாவரூபம் இதம் அஞ்ஞானம் அனுமானேனா பேசியது, ஏன்னா ஒரு பிரமாண தான் பிரத்யக்ஷத்தால் நிரூபிச்சாச்சே, எதுக்கு திரும்பி அனுமானத்துக்கு போகிறார்னு கேட்டாக்க ஒரு பிரமாண சித்தமான விஷயத்தை காட்டிலும் பகு பிரமாண சித்தமான விஷயத்துக்கு பலம் ஜாஸ்தி. பூயசாம் பூயஸ்துவம் அப்படின்னு நியாயம், பூயான அதிகம், அதிக பிரமாண சித்தமான விஷயத்துக்கு குறைந்த பிரமாண சித்தமான விஷயத்தை காட்டி இன்னும் பலம் அதிகம். ஒரு பிரமாணத்தால் சித்தித்தாலே அது அந்த வஸ்துக்கு சமயத்துக்கும் சித்திக்கிறது, ஆனால் ஒன்றுக்கு மேற்பட்ட பிரமாணம் ஒரு பிரமாணத்தால் சித்திக்கிற விஷயத்துக்கும் ஒன்றுக்கு மேற்பட்ட பிரமாணங்களால் சித்திக்கிற விஷயத்துக்கும் ஏதானும் விரோதம் ஏற்பட்டால் அதுல ஏக பிரமாண சாத்திய விஷயத்தை காட்டிலும் பகு பிரமாண சாத்தியமான விஷயத்துக்கு பலம் அதிகம். அதனால இன்னொரு அனுமானத்தினாலேயும் இது சித்திக்குது, இந்த பாவரூபஞானம் சித்திக்கிறதுன்னு அதிக பிரமாண விஷயத்தும் சொல்ற. இதன் பாவரூபம் அஞ்ஞானம் அனுமானே நாட்டி சித்தியது பிரயோகச்ச விவாதாத்தியாசிதம் பிரமாண ஜானம் ஸ்வப்ராகபாவ வத்திரிக்த ஸ்வவிஷயாவரண ஸ்வதேசகதை ஸ்வநிவர்த்திய ஸ்வதேசகத வஸ்துவந்தர பூர்வகம் அப்பிரகாசிதார்த்த பிரகாசகத்வா அந்தகாரே பிரதமோற்பன்ன பிரதீப பிரபாவது. முதல்ல தர்மிய பட்சத்தை சரி பண்ணணும், பட்சத்துல ஞானம் வஸ்துவந்தர பூர்வகம், ஞானம் வஸ்துவந்தர பூர்வகம் அப்படின்னு சொன்னாக்க அஞ்ஞான் ஞானம் அஞ்ஞான பூர்வகம் சொன்னால் ஞான சப்தமானது பிரம்ம சுரூப பூதமான ஞானத்தையும் குறிக்கக்கூடிய சப்தம். அந்த பிரம்ம சுரூப பூதமான ஞானமானது அனாதியாகவும் நித்தியமாகவும் இருக்கிறபடியினால அதுக்கு ஒரு அஞ்ஞான பூர்வகத்துவம் சம்பவிக்காது. ஏன் உற்பத்த ஞானத்துக்கு தான் ஒரு அஞ்ஞான பூர்வகத்துவம் வரும், அனாதியாக உற்பத்தி ரகிதமாக அனாதியான நித்தியமான ஞானத்துக்கு அஞ்ஞான பூர்வகத்துவம் வராது. ஆகினால ஞானம் அஞ்ஞான பூர்வகம், ஞானம் வஸ்துவந்தர பூர்வகம் சொல்லாமல் பிரமாண ஜானம் வஸ்துவந்தர பூர்வகம். பிரமாண ஜானம் என்ன, முதல்ல அந்த விஷயம் ஞானம் இல்லாமல் இருந்து
ஆச்சாரத்தில் பிரமாண உபபத்தி பூர்வமாக சிரவணம் பண்ணின பிறகு இல்லையா ஏற்படுற ஜானம் இல்லையா, அல்லது இல்லை வஸ்துக்களை பிரத்யட்சமாக அனுமானமாக கண்டு இல்லையா ஏற்படும் ஜானம் பிரமாண ஜானம். அந்த பிரமாண ஜானம்ங்கிறது அஜானபூர்வம். அதனால ஞானம் வஸ்துவந்தர பூர்வகம் என்று பட்சீகாரம் பண்ணாமல், கேவல ஜானத்தை பட்சீகாரம் பண்ணாமல் பிரமாண ஜானத்தை பட்சீகரிக்கிறார். பிரமாண ஜானத்தை பட்சமாக பண்ணார். பிரமாண ஜானத்தை பட்சமாக பண்ணால் கூட தோஷம் முழுக்க போகாது. ஏன்னு கேட்டால் பிரமாண ஜானமானது ஒரு ஞான சந்ததி. எவ்வளவு காலம் கடத்தோடு உபஸ்தி இருக்கோ அவ்வளவு காலம் அவனுக்கு கட ஜானம் இருக்கு. எப்போ பதார்த்தாந்திர உபஸ்திதி புத்தியில் வருதோ அப்போ இல்லையா விஷயாந்திர ஞானம் வருது. ஏதாவது ஒரு வஸ்துவை ஞானத்துக்கு விஷயமாக்கிட்டு அதை இல்லையா பத்திக்கீர கொண்டு வந்தோம்னா அந்த ஞானத்துக்கு விஷயாந்தரம் வரவர்களும் அந்த ஞானம் போயிடும். அந்த ஞானத்துக்கு விஷயாந்தர உபஸ்திதி ஏற்படும் போது இந்த ஞானம் முடிஞ்சு போய் அந்த ஞானம் ஏற்படும். ஒரு ஞானத்துக்கு ஒரு விஷயா வச்சிருந்த ஞானத்துக்கு ஒரு விஷயத்தோடு கூடிய ஞானத்துக்கு இல்லையா திரிச்சத்துர க்ஷணவர்த்தித்வம் நேற்று சொன்ன மூன்று அல்லது நாலு க்ஷணங்கள் இல்லையா ஒரு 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 விஷயத்தோடு கூடிய ஞானம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த விஷயா வச்சிருந்த ஞானத்துக்கு வினாசம் ஏற்படும். திரும்பவும் என்னாகும் இல்லையா அந்த விஷயாந்திரம் புத்தியில் உற்பத்தியமாக என்னாக்க அந்த விஷயத்தினுடைய தத் விஷய ஞானத்துக்கு திரும்பியும் உற்பத்தி இருக்கும். இதே மாதிரி இல்லையா இந்த விஷய ஞானமானது இல்லையா திருச்சத்துர க்ஷணத்துக்கு ஒரு தினம் ஒவ்வொரு ஞானமாக ஏற்பட்டுட்டே இருக்கும். எப்போ புத்தியில விஷயாந்திர உற்பத்தி ஏற்பட்டுள்ளதோ அப்ப அதோட அந்த ஞானமானது முடிஞ்சு இல்லையா வஸ்துவந்தர ஞானம் ஏற்படும். அதனால இந்த ஞானம் எவ்வளவு காலத்துக்கு அந்த வஸ்துவினுடையதான உபஸ்திதி புத்தியில் இருக்கோ அவ்வளவு காலம் அந்த ஞானம் அனுவர்த்தமானமாக அந்த ஞானம் தொடர்ந்து வந்துருக்கு. அதுக்கு தாராவாகிக ஞானம் இல்லையா. தாரா அப்படின்னு அர்த்தம் சமான திரவியத்தினுடையதானே இல்லையா அனுபவித்து ஒரே ஜலமானது இது வேற ஜலம் அது வேற ஜலம் சொல்ல முடியாது இல்லையா. ஒரே ஜலமானது நதியில பிரவகிச்சே அதுதான் தாராவாக. அத மாதிரி ஞானத்தை தாராவாக முதல்ல ஏற்பட்ட அயங்கடகாங்கிற ஞானமானது இல்லையா குறிப்பிட்ட குறிப்பிட்ட திருச்சத்துர க்ஷணவர்த்தியாக அதுக்கடுத்தபடியா இன்னொரு அயங்கடகாங்கிற ஏன்னா ஞானம் வேறொரு பதார்த்த விஷயாந்திர உபஸ்திக்கு வரல அதனால இது கட ஞானமே தொடர்றது. அதனால திரும்பி ஒரு அயங்கடகா அப்படிங்கிறது ஏற்படும். அது ஒரு திருச்சத்துர க்ஷணவர்த்தியாக அதுக்கப்புறம் அயங்கடகான்னு தெரிவிக்காது. இந்த அயங்கடகா அயங்கடகா அயங்கடகாங்கிற ஞானங்களுக்குள்ள சொரூபத்தினாலேயோ விஷயத்தினாலேயோ எந்த வித்தியாசமும் இல்லை இல்லையா. அவைகள் காலத்தினால ஒன்றின் பின் ஒன்றாக ஏற்படும். அதுக்குதான் தாராவாகிக விஞ்ஞானம் அப்படின்னு இல்லையா. முதல்ல அயங்கடகாங்கிற ஞானம் போன உடனே அடுத்த அயங்கட அந்த ஞானம் போன உடனே அடுத்த அயங்கடா இந்த அயங்கடகாங்கிற விஷய ஞான ஞானங்களுக்குள்ள விஷய பேதம் எதுவும் இல்லை சொரூப பேதம் எதுவும் இல்லை கேவலம் காலபேதம் தான். அதே மாதிரி இந்த அயங்கடகா அயங்கடகான்னு உண்டாகிற ஞானம் மாதிரி எதை மாதிரி இருக்கு கேட்டா இந்த நதி பிரவாகத்துல ஜலம் போறது இல்லையா. அதே ஜலம் தான் இந்த ஜலம் போன உடனே இல்லையா அடுத்த ஜலசந்தி. இது மாதிரி தாராவாகிக விஞ்ஞானம் இந்த தாராவாகிக விஞ்ஞானங்கள்ல முதல் முதல் விஞ்ஞானம் இருக்கு இல்லையா பிரதம க்ஷணத்துல ஏற்பட்ட விஞ்ஞானம் அந்த விஞ்ஞானத்துக்கு மட்டும்தான் அஞ்ஞான பூர்வகம் இல்லையா. ஏன்னா ரெண்டாவது அயங்கடகாங்க வரும்பொழுது ஏற்கனவே முன்னால் ஏற்பட்ட அயங்கடகாங்கத்தால் ஏற்பட்ட ஞானம் இருக்கு. முதல் முதல்ல உண்டான கட ஞானம் இருக்கு. தாராவாக்கிய ஞான விஞ்ஞான சத்தத்தில பிரதம ஞான சேவ அந்த முதல்ல உண்டான ஞானம் தான் அஞ்ஞான பூர்வகம். அதுக்கப்புறம் இந்த ஞானத்தான் நிவர்த்தியமான அஞ்ஞானம் முதல் கணத்திலேயே முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது அயங்கடகா அயங்கடகாங்கிற ஞானத்துக்கெல்லாம் கட விஷயமான அஞ்ஞானத்தை நிவர்த்திக்க வேண்டியது ஒரு பரம்பரையில் முதல் முதல்ல
இல்லை பணக்காரன் வந்து ஒரு கட்டப்பட்டு தின்னாலும் திரும்பணும்னு பணத்தை சம்பாதிச்சாரு. அதுக்கப்புறம் அவருக்கு புள்ள பேரெல்லாம் அது மாதிரி சம்பாதிக்கணும் அவசியம் அவளை பற்றியே இல்லையா. அந்த இப்போ பிதாவினால் ஆஞ்சிதமானது புத்திராதிகளுக்கு வருமா போல இந்த முதல் ஞானத்தால் அஞ்ஞான நிவர்த்தி ஏற்பட்டு கொடுதுன்னா த்விதியாதி ஞானங்கள்லாம் நிவர்த்தியமான அஞ்ஞான எதுவும் தற்பூர்வமாக இல்லை. இதனால உத்தரோத்தர ஞானங்களுக்கு அவித்யா அஞ்ஞான பூர்வகமும் கிடையாது. அதனால பிரமாண ஜானம் வஸ்துவந்திர பூர்வகம்னு சொன்னாலும் தோஷ தாதவஸ்தியம், தோஷ தாதவஸ்தியம்னா தோஷா ததாவஸ்தா தோஷம் அப்படியேதான் இருக்கு. அதனால விவாதாபியாசம் பிரமாண ஞானம் இல்லையா. விவாதாபியாசம் பிரமாண ஞானம்னாக்க இல்லையா பிரதம க்ஷணத்துல இல்லையா உண்டாகக்கூடிய பிரமாண ஞானம் இல்லையா, அந்த பிரமாண ஞானம் தான் இப்ப பட்சம். விவாதாபியாசம் பிரமாண அதான் தர்மி. அதுலதான் இப்போ பாவரூப ஞானத்தை இல்லையா பாவரூப அஞ்ஞான பூர்வகம் இது நிகழ்வு அஞ்ஞான பூர்வகம் ஞானம். எந்த ஞானம் விவாதாத்தியாசகம் பிரமாண ஞானம் ஞானத்தலன்னா பரிஷ்காரம் பண்ணி சீவி இதுக்கு புத்த ஏதற்கு அஞ்ஞான பூர்வகத்தை உடனே ரெடியா வச்சிருக்கேன். இப்போ சாத்திய தர்மம் இதுல எதை சாதிக்க போறேன், பர்வதத்துல வன்னிமத்துவத்தை சாதிக்கிற மாதிரி இதுல வஸ்துவந்தர பூர்வகத்துவத்தை சாதிக்க முடியும் இல்லையா. விவாதாத்தியாசகம் பிரமாண ஞானம் வஸ்துவந்தர பூர்வகம் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னு சொன்னா என்னன்னு கேட்டா இங்க வஸ்து சப்தத்துக்கு அஜ்ஞானம் அர்த்தத்தை காட்டில அதிருப்தமா வேறொரு அர்த்தத்துக்கு பிரசக்தி இருக்கு. ஏன்னா பிரமாண ஜானமானது அஜ்ஞானத்தை மட்டும் தனக்கு பூர்வமாக கொண்டது இல்லை, விவாதாத்தியாசிதம் பிரமாண ஜானம் வஸ்வந்தர பூர்வகம் சொன்னா பிரமாண ஜானமானது அஞ்ஞான பூர்வகம் மட்டுமில்லை இல்லையா, பிரமாண ஞானமானது வஸ்து பூர்வாவது அந்த கட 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 விஷயமான ஞானோத்பத்திக்கு பிராக் அந்த கட விஷயமான அஞ்ஞானம் மட்டும் அபேட்சிதம் இல்லை கடமும் அபேட்சிதம். கட விஷய அஞ்ஞானத்துல இருந்து மட்டும் கட விஷய ஞானம் ஏற்படக்கூடாது, கடம் இருந்தால்தான் கட விஷய ஞானம் ஏற்படும். அதனால விவாதாபியாசம் பிரமாண ஞானம் வஸ்துவந்தர பூர்வகம் அப்படின்னா வஸ்துவந்தர சப்தத்தினால அஜ்ஞானம் மட்டும் சித்திக்காது கட்டாதிகள் சித்திக்கும். ஆகினால இப்ப கட்டாதிகள்ல சித்த சாதனம் வரும், அதாவது சித்த சாதனம் அதிவியாப்தின்னு வச்சுக்கோங்க, கட்டாதிகள்ல அதிவியாப்தி அதிவியாப்திய சித்த சாதனம்னு சொல்லுவோம். அது சித்த இது இது ஒரு விசேஷமான அதிவியாப்தி சித்த சாதனம் சொல்லுவோம். ஏற்கனவே சித்தமான விஷயத்தை சாதிக்க தேவையில்லாத விஷயமா வருது, அதனால அந்த கடாதிகளை இப்ப விளக்கணும். கடாதிகளை விளக்கிறதுக்கு என்ன பண்றது கேட்டா அந்த வஸ்துவந்தர சப்த வஸ்துவந்தரத்துக்கு இன்னொரு விசேஷண தளத்தை கொடுத்து இப்போ ஈஸ்வரனுக்கு லட்சணம் சொல்லு அப்படின்னு கேட்டாக்க இல்லையா, ஈஸ்வரனுக்கு சேத்தனத்துவம் ஈஸ்வரனுக்கு ஆனால் ஈஸ்வரனுக்கு சைதன்யத்துவத்தை லட்சணமாக சொன்னால் அப்ப ஜீவன்ல அதிவியாப்தி வரும். அதனால என்ன பண்றோம், அந்த சைதன்யத்துவத்துக்கு ஒரு விசேஷணம் இருக்கும். நிருபாதிக சேஷித்துவே சதி சேதனத்துவம் அல்லது விபுத்துவே சதி சேதனத்துவம் ஒரு ஒரு அதிக தளம் கொடுத்தோம்.
அந்த தடம் என்ன பண்றது, அதை அதிவியாப்தியிலிருந்து வியாபத்தி பண்ணி ஸ்தானத்துக்கு வந்தது. அது மாதிரி விவாதாத்தியாசம் பிரமாண ஜானம் வஸ்துவந்தர பூர்வகம் இத்தியுத்தே கடாதி விஷய பூர்வகம் அப்படின்னு அதுல அதிவியாப்தி வர காரணத்தால அந்த கடாதிகளை வியாபத்தி பண்றதுக்காக ஸ்வதேசகத அப்படின்னு, அதாவது ஞானோத்பத்தி தேசகதமாக இருக்கணும். அது எது இருக்குன்னு கேட்டாக்க, கடாதிகள் ஞானோத்பத்தி தேசகதமாக இல்லை, ஞானோத்பத்தி தேசகதமாக இருப்பது அஞ்ஞானம். ஞானோத்பத்தி தேசம்னு எது, புருஷ புத்தி தான் ஞானோத்பத்தி தேசம். அந்த ஞானோத்பத்தி தேசத்துல ஞானத்தினுடைய உற்பத்திக்கு பூர்வ காலம் கடம் இல்லை, கடம் இங்கதான் இருக்கு. ஸ்வதேசகதமாக இது இருக்கு, சுவாசிரயகதமாக இது இருக்கு, விவாதாசிதம் பிரமாண ஞானம் வஸ்துவந்தர பூர்வகம் அப்படின்னு சொல்லாமல் ஸ்வதேசகத வஸ்துவந்தர பூர்வகம் சொன்னாங்க. சுவாசிரயகத வஸ்துவந்தர பூர்வகம் சொன்னா கடாதிகளுக்கு ஞானோத்பத்தி தேச இல்லையா, அந்த தேச ஆசிரியத்துவம் கிடையாது, தத்தேசகதத்துவம் கிடையாது, அஞ்ஞானத்துக்கு தான் ஞானோத்பத்தி தேசகதத்துவம். அதனால இப்ப கடாதிகளை விளக்கியாச்சு. இதனால ஸ்வதேசகத வஸ்துவந்தர பூர்வகம் சொல்றதுனால இப்ப விவாதாசித பிரமாண ஜானம் இது அஞ்ஞான பூர்வகம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அடுத்தபடியா இப்ப கட்டாதிகளை விளக்கினால் கூட இதுக்கு மேல இல்லையா, ஞானத்துக்கு ஞானோத்பத்தி ஸ்தலத்துல ஞானோத்பத்திக்கு பூர்வ காலமாக இந்த ஆத்மாவிலேயே வித்தியமானமாக இருக்கிற வேறு சில பதார்த்தங்கள் இருக்கு, அவைகள்லாம் ஞானோத்பத்திக்கு அதிருஷ்ட சாமக்ரி. ஞானோத்பத்திக்கு திருஷ்ட சாமக்ரி வஸ்து, ஞானோத்பத்திக்கு அதிருஷ்ட சாமக்ரி எது, சம்ஸ்காராதிகள் தர்மங்கள். தர்மம்னா என்னத்தோம், தர்மம்னா இல்லையா அனுஷ்டிக்கப்படுகிற கர்மா இல்லையா, பகவத் ஆராதனை ரூபமாக பலாபிசந்தி இல்லாமல் அனுஷ்டிக்கப்படுகிற கர்மாக்களுக்கெல்லாம் தர்மம்னு கேட்கும். இந்த தர்மங்கள்னா ஞானோத்பத்திக்கு அதிருஷ்ட சாதனங்கள், ஞானோத்பத்திக்கு விரோதியா இருக்கிற பாப்பங்கள் எல்லாம் போக்கி ஞானத்தை உண்டு பண்ணக்கூடியது எது அப்படின்னு கேட்டா இந்த அதிருஷ்டம். அதிருஷ்டம் இது தர்மம், சம்ஸ்காரம் இவைகள்னா ஞானோத்பத்திக்கு சககாரியா இருக்கு, இவைகள் ஞானோத்பத்திக்கு இவைகளும் சாமக்ரிகள். அதனால விவாதாசிதம் விவாதாத்தியாசம் பிரமாண ஞானம் அபிவிருத்தி அப்படின்னு சொன்னா ஞானோத்பத்தின்னு சொன்னா ஞானோத்பத்தி உண்டானவங்க அந்த அனுஷ்டானங்கள்லாம் போயிடும்னு அர்த்தம் இல்லை இல்லையா, அதிர்ஷ்டங்களுக்கு ஞானோத்பத்தினால் நிவர்த்தி வராது. அதனால ஸ்வநிவர்த்தியத்துவம் அவைகளுக்கு, ஞான நிவர்த்தியத்துவம் அவைகளுக்கு இல்லை. அதனால ஸ்வநிவர்த்தியங்கிற அடிஷ்னலாக ஒரு விசேஷம் போட்டால் இப்போ தர்ம சம்ஸ்காராதிகள் எல்லாம் அவைகளும் கூட ஞானோத்பத்தி பிரமாண பிரமாண ஞானத்துக்கு அவைகள் கூட பூர்வமாக இருக்கு இல்லையா, அவைகள்ல வந்த சிந்த சாதனத்தை போக்கியாச்சு. ஸ்வநிவர்த்திய ஸ்வதேசகத்தை வஸ்துவந்தர ஏவம் அப்படி இப்ப பயாதும் சிந்த சாதனம், பயாதிகள் இருக்கு இல்லையா, பயாதிகள் ஞானோத்பத்தி ஆசிரய கதம், ஞானோத்பத்தி ஏற்படுவதற்கு முன்னால அந்த ஸ்தலத்துல அதுக்கு முன்னால பயாதிகள் இருக்கு. ஒரு ரஜுவை பார்த்து சர்ப்பம் இருந்துச்சான், அதுல இல்லையா சர்ப்பாபாவத்துவ விஷயத்த ரஜு யாத்தாத்மிய ஞானம் ஏற்படுவதற்கு அந்த பிரம நிவர்த்தகமான பிரமாண ஜான உற்பத்தி பிரமத்தை நிவர்த்திக்கக்கூடிய பிரமாண ஜானத்தினுடைய உற்பத்தி ஸ்தலத்துல அந்த பிரமாண ஜானம் உண்டாவதற்கு முன்னால எது இருந்தது, பயாதிகள். அந்த பயாதிகள் ஞான ஞானோத்பத்தி தேசகதம், அவைகள் இல்லையா ஞானோத்பத்தினால நிவர்த்தியம். அதனால ஸ்வநிவர்த்திய ஸ்வதேசகத வஸ்துவந்தரம்னு சொன்னது இப்ப பயாதிகள் சிந்த சாதனம் அதிவியாப்தி.
ஒரு தனம் போகணும். அந்த தனம் என்னட்டா ஸ்வவிஷய ஆவரணம். ஸ்வவிஷய ஆவரணம்னா ஞானத்தால பிரகாசிக்கக்கூடிய விஷயம் இருக்கே அந்த விஷயத்தை ஆவரணம் பண்ணுறது, அந்த விஷயத்தை பிரகாசிக்க விடாமல் மறைப்பது, மூடி மறைப்பதுங்கிறது இல்லையா விஷய ஆவரணம். நாம இல்லையா விஷயம் எதனுடைய விஷயத்தை ஞானோற்பத்தி ஏற்பட்டால் அந்த ஞானத்தால எந்த விஷயம் பிரகாசிக்கணும் அந்த விஷயத்தை பிரகாசிக்காமல் மூடி மறைப்பதற்கு அதுதான் விஷயாவரணம். இப்போ பயாதிகளுக்கு விஷயாவரணத்துவம் கிடையாது. பயமானது ஞானத்தால பிரகாசியமான விஷயத்தை மறைக்காது. ஆகையினால இப்ப பயாதிகளில் சித்த சாதனத்தை ஞாபகத்துக்கு விஷய ஆவரண ஞானோத்பத்தி தேசகதமாக இருக்கணும் இல்லையா, ஞான உற்பத்தமான ஞானத்தால் நிவர்த்தியமாக இருக்கணும். இந்த ஞானத்துடைய விஷயத்தை ஞானத்துக்கு எது விஷயமாக பிரகாசிக்கக்கூடியதோ அதை மறைக்காததாக இருக்கணும் அப்படின்னு கொண்டு வந்தால் இவைகள் எல்லாம் ஞான பிராகபாவத்தில் இருக்கு. ஞான பிராகபாவமானது ஞான விடைய ஆவரணம் பண்ணுறது இல்லையா, ஞானத்தாலே நிவர்த்தியமாக இருக்கு. ஞானோத்பத்தி தேசகதமாக இருக்கிற வஸ்து அப்படின்னு சொன்னால் ஸ்வவிடையாவரண ஸ்வநிவர்த்திய தேசகத வஸ்துவந்தரத்துவம் அப்படிங்கிறது ஞான பிராகபாவத்தையும் இருக்கு. அந்த ஞான பிராகபாவத்தை ஞாபகத்தி பண்ணினால்தான் அஜ்ஞானம் பாவரூப அஜ்ஞானம் கிடைக்கும். அதனால இல்லையா பிரமாண நிவ்யோதாசித பிரமாண ஜானம் ஸ்வப்ராகபாவ வியதிரிக்த தன்னுடைய பிராகபாவத்தை காட்டிலும் வேறுபட்டதான ஸ்வவிஷய ஆவரண தன்னுடைய விஷயத்தை மூடி மறைக்கக்கூடியதாகவும் தன்னாலே நிவர்த்திக்கப்படக்கூடியதாகவும் தன்னுடைய உற்பத்தி தேசகதமாகவும் இருக்கிற ஒரு அஜ்ஞான பூர்வகம். இதுதான் சாத்திய தர்மம். இப்ப இதை எங்க சாதிக்கணும், இதை எடுத்து விவாதம் இல்லையா மன்னிமத்துவத்தை எடுத்து தர்மத்துவத்தை சாதிக்கணும். அது மாதிரி பிராகபாவம் எதிரித்த ஸ்வவிஷயாவரண ஸ்வநிவர்த்திய ஸ்வதேசகத தேசகத பூர்வகமான ஒரு வஸ்துவந்தர பூர்வகத்துவத்தை இப்படிப்பட்ட ஒரு அஞ்ஞான பூர்வகத்துவத்தை இப்போ இந்த ஹேத்துவானது இந்த சாத்தியத்தை இந்த பக்கத்தில் எப்படி சாதிக்கும் அப்படின்னு கேட்டால் பிரகிருத்த சாத்தியத்தை பிரகிருத்த பக்கத்தை சாதிக்கிறதுக்கு பிரகிருத ஹேத்துவுக்கு கொண்டா அந்த ஹேத்துவுக்கு முதல்ல சாத்திய சாமானாதிகம் சாமானியம் நமக்கு தெரியும் சாத்தியம் இருக்கிற இடத்துல அதுவே இருக்கும். எங்கெங்கெல்லாம் சாத்தியம் இருக்கோ அங்கெங்கெல்லாம் இந்த இது இருக்கும் இல்லையா, இது எங்கெங்க இருக்கோ அங்கெல்லாம் அந்த சாத்தியம் இருக்கும். அப்படி சாத்தியத்தோட எந்த ஹேத்துவுக்கு சமானாதிகரணம் இருக்கோ சாத்திய சமான சாத்திய அபாவ சமானாதிகரணம் அத்வா அபாவே சதி சாத்திய சமானாதிகரணம் இருந்து அழகாக இருக்கும். இப்ப சாத்தியம் எது ஸ்வப்ராகபாவ வெத்திரிக்த ஸ்வவிஷயாதரண ஸ்வநிவர்த்திய ஸ்வதேசகத வஸ்வந்தர பூர்வகத்துவம் அப்படின்ற சாத்திய தர்மம் இருக்கு. இது இந்த இப்போ இதுவும் இந்த அப்பிரகாசித்தார்த்த பிரகாசகத்வாது என்பதும் முதல்ல இது ரெண்டுக்கும் இது இருக்கிற இடத்துல தான் அது இருக்குங்கிறது நிரூபிச்சு எத்த தூமா தத்திரத்துல வங்கி ஹீங்கி நிரூபிச்சால்தான் அப்புறம் தூமம் இருக்கிற இடத்துல வங்கி போடுறோம். இதுக்கு வியாப்தி கிரகணம் அப்படின்னு அனுமானத்தை முதல்ல என்ன பண்ணியாகணும் வியாப்தி கிரகணம். வியாப்தியை கிரகிக்கலைனாக்க அப்புறம் கேத்து வியாப்திங்கிறதுனே கேத்துவுக்கும் சாத்தியத்துக்கும் உள்ளதான சம்பந்தம் அனௌபாதிகமான சம்பந்தம். இந்த சம்பந்தத்தை கிரகிச்சால்தான் கேத்துவை வச்சிருந்து அப்புறம் அது இருக்கிறதுலாம் சாத்தியத்தை நிரூபிக்கணும். அதனால கேத்துவுக்கு சாத்திய சாமானாதிகளே சார் சுவாமி தூமம் இருக்கிற இடத்துலலாம் அக்னி இருக்குங்கிறதான ஞானம் வியாப்தி ஞானம் உங்களுக்கு அதை கிரகிச்சாச்சு. ஆனால் இப்போ
இந்த பர்வதத்துல தூமம் இருந்தா தான் மேற்கொண்டு பேச்சு. தூம இருந்தா அக்னி இருக்கும், இங்க தூமம் இருக்க என்ன இல்லையோ தான் போக சொல்றாங்க. அதனால பக்ஷ தர்மனா கேதுவுக்கு பட்ச தர்மம் அப்படின்னா கேதுவானது பட்சத்துல இருக்கணும். பக்ஷமாகிற பர்வதத்துல தூமமாகிற கேது இருக்கணும். அதுக்கப்புறம் தான் ப்ராசஸே ஸ்டார்ட். அதுக்கப்புறம் ஆஹா இங்க தூமம் இருக்கா, தூமம் இருக்கிறப்பதான் வந்து இருக்குமே அப்படின்னு வியாப்தி ஜான சகஜரித பராமர்ச ஜன்யம் பராமர்சம்னா என்ன, அந்த வியாப்தி ஜானத்தை பக்கத்துல கொண்டு வச்சு தப்பு பராமர்சம். இந்த பருவத்தோ தூமமான இருக்கு, அங்க தூமம் வியாபக வன்னியாக வன்னி வியாப்பிய தூமம் இருக்கு. ஆக வன்னி வியாப்பி ரெண்டு பிரத்யட்சத்தை கட் பண்ணி பேஸ்ட் பண்றதுதான் அம்மான் சொல்றேன். ஒரு பிரத்யட்சம் மகாரசத்தை பார்த்த அக்னி தூம சாகச்சரியம் ஒரு பிரத்யட்சம். இப்ப பார்க்கறது பர்வதத்துல தூமம்ங்கிறதான ஒரு பிரத்யட்சம். ரெண்டு ரெண்டு கட்டிங் அண்ட் பேஸ்டிங் சொன்னோமே எப்படி இல்ல, அந்த கட்டிங் அண்ட் பேஸ்டிங் ரெண்டு பிரத்யட்சத்தையும் ஒன்னா சேர்த்து இல்லையா சொல்றதுதான். முன்பு என்னால வன்னியினுடைய சமானாதிகரணமாக பார்க்கப்பட்ட தூமம் இந்த பருவத்தில் இருக்கு. ஆகினால இந்த பருவத்தில் அக்னி இருக்கு. ஆக மகாரசம் அப்படிங்கிற ஒரு திருஷ்டாந்தம் அவசியம். அந்த திருஷ்டாந்தத்துக்கு சபக்ஷம் அப்படின்னு கேட்கும். இந்த சபக்ஷத்து எதுக்காக சபக்ஷம் அப்படின்னு கேட்டா பக்கத்துல கேத்து இருக்கு சாத்தியம் தெரியல, சாத்திய விஷயமான சந்தேகம் இருக்கு. இப்போ கேது பட்சம் கேது சாத்தியம் ரெண்டுக்கு சேர்த்து எங்க உபஸ்திதியானது பிரத்யட்சமா இருக்கோ அது சபட்சம். அந்த சபட்சம் அந்த மகாரசம். அதுல அக்னி தூமும் ரெண்டும் ரெண்டுக்குரிய சாமானாதிகரணம் கிரகிக்கப்படும். கிரகிக்கப்பட்ட சாமானாதிகரணம் இந்த மனசுல வச்சுட்டு இங்க இருக்கிற தூமத்தை பார்த்தா தூம சமானாதிகரணமான பண்ணி அது வந்து அதே மாதிரிதான். இப்போ இதுக்கு ஒரு திருஷ்டாந்தம் ஒரு சபட்சம். அந்த சபட்சத்துல சாத்தியமும் இருக்கு, அந்த சபட்சத்துல கேதுவும் இருக்கு. ஆக இந்த திருஷ்டாந்தத்துல சபட்சத்துல கேதுவும் இருக்கு, இதுல சாத்தியமும் இருக்கு. இத பல முறை பூயோ தர்சனத்தினால ஒரு தடவை மகாவுக்கு போய் அக்னிக்கு பார்த்தோம் வியாப்தி ஜானம் சக்கர தர்சன வியாப்தி ஜானம் ஏற்படாது, பூயோ தர்சன வியாப்தி ஏன்னா வியாப்தி கிரகணத்துக்கு நியமம் வேணும். நியமம் இல்லைன்னா ஒன் டைம் ஹேப்பனிங் எப்படி வியாப்தி கிரகணம் பண்ணாங்க அது சாத்தியம் சாதிக்காது. இந்த அமுதர் மாமா காரணம் நான் ஒரு நாளைக்கு வரீங்க அதை வச்சுட்டு அமுதர் மாமா காரணம் இவர் இருப்பாரு அவர் காரணம் அடிக்கடி போயிட்டு வர்த்த பூயோ தர்சனம் இருந்தால் வியாப்தி கிரகணத்துக்கு நியமம் வேணும், சாகசரிய நியமம் வேணும். சாகசரிய நியமத்துக்கு இல்லையா கேதுவையும் சாத்தியத்தையும் இல்லையா அந்த சபட்சத்தை பூயோ தர்சனம் இப்படி பல முறை இத பரிசித்து பார்த்த விடத்துல ஆஹா இந்த அந்தகாரே பிரதமோத்பன்ன பிரதி பிரபா திருஷ்டாந்தம், அந்தகாரே பிரதமோத்பன்ன பிரதீப பிரபா அப்படிங்கிற திருஷ்டாந்தத்துல என்ன இருக்கு, அப்பிரகாசிதார்த்த பிரகாசகத்தும் இருக்கு. பிரதமோத்பன்ன பிரதீப பிரபைக்கு பிரதீப பிரபைக்கு பிரகாசகத்துவம் இருக்கு, பிரதமோத்பன்ன பிரதீப பிரபைக்கு அப்பிரகாசிதார்த்த பிரகாசம். பிரமாண ஜானத்துக்கே அஜான நிவர்த்தகத்துவம் இருக்கு, அதுக்கு பிரதம க்ஷணத்துக்கு உண்டான பிரமாண ஜானத்துக்கு இல்லையா அஜான நிவர்த்தகத்துவம் போல இந்த பிரதீப பிரபைக்கு அந்தகார நிவர்த்தகத்துவம் இருக்கு. அதுல பிரதமோத்பன்ன பிரதீப பிரபைக்கு தான் அந்தகார நிவர்த்தகத்துவம், அதுக்கு மேல வருதுன்னா ஏற்கனவே நிவர்த்திக்கப்பட்ட அந்தகார ரூபமான பிரகாசத்தை மெயின்டைன் பண்ணுவாங்க. அதனால பிரதீப பிரபா அப்படிங்கிறது பிரகாசிதா பிரகாசகத்துவம் இருக்கு.
பிரதமோத்பன்ன பிரதீப பிரபா அப்படிங்கிற இடத்துல, அதுவும் அந்த காரே பிரதமோத்பன்ன பிரதீப பிரபாங்கிற இடத்துல இல்லையா, அது விவாதாத்தியாசமான பிரமாண ஜானத்துல என்ன இருக்கு, அப்பிரகாசித்தார்த்த பிரகாசம் இருக்கு. இந்த திருஷ்டாந்தத்தை அப்பிரகாசித்தார்த்த பிரகாசத்துல எப்படி இருக்கு, அந்த காரே பிரதமோத்பன்ன பிரதீப பிரபா அப்படின்னு சொன்னா பிரதீப பிரபைக்கு பிரகாசகத்துவம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சது. அந்த பிரதமோத்பன்ன பிரதீப பிரபைக்கு முதன் முதலாக ஏற்படும் பிரதீப பிரபைக்கு இல்லையா, அதுக்கு இதுக்கு முன்னால பிரகாசிக்காத அந்த காரத்தின் காரணமாக ஏற்கனவே பிரகாசிக்காத வஸ்துக்களை எல்லாம் பிரகாசிப்பிக்கிற சாமர்த்தியம் அந்த காரே பிரதமோத்பன்ன பிரதீப பிரபைக்கு இருக்கு. அதனால ஹேது இருக்குது. என்ன ஹேது, அப்பிரகாசித்தார்த்த பிரகாசகத்துவம் இந்த திருஷ்டாந்தத்தில் இந்த சமர்ப்பத்தை இருக்கு. சுவாமி நீ பெரிய சாத்தியம் சொல்லிடுற அது இதுல இருக்கா அப்படின்னு கேட்டா இருக்கு. ஏன் இந்த பிரகாசம் பிரதீப பிரபா, இந்த பிரதீப பிரபையானது இந்த பிரதீப பிரபைக்கு ஸ்வநிவர்த்திய ஸ்வதேசகத்தை அந்தகாரத்தினால இந்த பிரதீப பிரபைக்கு விஷயமாகி பிரகாசிக்கக்கூடிய பதார்த்தமானது அந்தகாரத்தினால ஆவரணம் பண்ணப்பட்டிருக்கு. அதனால பிரதமோத்பன்ன பிரதீப பிரபைக்கு ஸ்வவிஷயாவரணமான வஸ்துவந்தர பூர்வகத்துவம் இருக்கு. பிரகாச உற்பத்திக்கு முன்னால அந்த பிரகாசத்துக்கு விஷயமாகி பிரகாசிக்கக்கூடிய பதார்த்தத்தை ஆவரணம் பண்ணி கொண்டிருந்ததான அந்த அந்தகாரத்துக்கு இந்த பிரதீப பிரபையினால நிவர்த்தியத்துவம் இருக்கு. அதனால ஸ்வவிஷயாவரண ஸ்வநிவர்த்திய வஸ்தோந்தர பூர்வ தத்துவம். அடுத்தபடியா இந்த அந்த காலமானது எந்த தேசத்துல இருக்கு, பிரதீப பிரபை உண்டா எந்த தேசத்துல உண்டாச்சோ அந்த தேசத்துல அது அது அதுக்கு பூர்வ காலத்துல உண்டாகி இருந்ததால இல்லையா ஸ்வதேசகத வஸ்தோந்தர பூர்வம். அந்த கால பிரதமோத்பன்ன பிரதீப பிரபைக்கு ஸ்வவிஷயாவரண ஸ்வநிவர்த்திய ஸ்வதேசகத வஸ்துவந்தரமாகிற அந்தகார பூர்வ தத்துவம் இல்லையா, அது ஸ்வப்ராகபாவ வெத்திரிக்தமான ஆமா. ஏன்னா அந்தகாரமானது பிரதீப பிரபைக்கு இத பிராகபாவம் இல்லை. ஏன் தீபத்துக்கு தீப பிரபைக்கு பிராகபாவம் எதுன்னு கேட்டா, தீபத்துக்கு பிராகபாவம் எதுன்னு கேட்டா தீப ஜுவாலைக்கு பிராகபாவமானது தைல வர்த்தியா இருக்கு. கடத்துக்கு பிராகபாவம் கட உற்பத்திக்கு முன்னாலே கட அந்த ஸ்தலத்துல எதுவுமே இல்லாமே இருந்தது அசதா எந்த பதார்த்தம் உற்பத்தி ஏற்படாது. உற்பத்தி விநாசங்கள் எல்லாம் அவஸ்தாந்தராபத்திகள். அதனால தீபத்துக்கு பிராகபாவம், தீபத்துடைய பிரபைக்கு உற்பத்திக்கு பிராக், அந்த தீபோத்பத்தி ஸ்தலத்துல அனன்யதா சித்தமான பூர்வமூர்த்தி பதார்த்தங்கள் என்னன்னு கேட்டாக்க தீபமும் அந்த தைலமும் வர்த்தியம். ஏன்னா தீப பிரபைக்கு பிராக் அந்த இடத்துல அந்த காலம் இருக்கும் பிராயம், ஆனா அந்த காலம் இருக்கும்னு அவசியம் இல்லை, ஆனா தீப தைலம் வர்த்தியும் அவசியம் இல்லை. அது அனன்யதா சித்த பூர்வபுத்தி, அந்த காலத்தும் பூர்வபுத்திக்கு உண்டு, அது அன்யதா சித்தம். அந்த காலம் இருந்தா தான் விளக்க ஏற்ற முடியும்னு இல்லை, அந்த காலம் இல்லாட்டாலும் விளக்க ஏற்ற முடியும். அப்பவும் பிரதீப பிரபாய உற்பத்தி ஆச்சு, ஆனா எது இல்லாட்ட முடியாது,
தைலமூர்த்தி. அதனால தைலமூர்த்தியும் தான் அனன்யதா சித்தமான அந்யதா சித்தம் அல்லாததான தீப பிரபா பூர்வகால மூர்த்தியாக இருக்கக்கூடிய அவைகள் தான் பிராகபாவமே வழிய அந்த காலம் பிராகபாவம் இல்லை. அதனால அந்த கால பிரதமோத்பன்ன பிரதீப பிரபான்னு சொன்னதுல பிராகபாவ விபரீத்தமான ஸ்வபிஷயாவரணமான ஸ்வநிவர்த்தியமான ஸ்வதேசகதமான ஒரு அஜ்ஞான பூர்வ தத்துவம் எங்க இருக்கு சபட்சத்துல இருக்கு. இப்ப சபட்சமாகிற அந்தகாரே பிரதமோத்பன்ன பிரதீப பிரபையில அப்பிரகாசித பிரகாசகத்துவங்கிற கேதுவும் இருக்கு. ஸ்வப்ராகபாவ வித்திரிக்த ஸ்வபிஷயாவரண ஸ்வநிவர்த்திய ஸ்வதேசகத ஸ்வோத்திர பூர்வகத்துவமும் இருக்கு. ஆக கேதுவுக்கும் சாத்தியத்துக்கும் சாமானாதிகரணியம் இந்த சபட்சத்துல வந்துருக்கு. பலதரம் பார்த்தாச்சு விஷயம் இருக்கு. அதனால இது நியமேன இது அங்கீகரித்திய எத்த எத்த அப்பிரகாசிதார்த்த பிரகாசகத்வம் தத்திர ஸ்வப்ராகபாவ வித்திரித்தே ஸ்வபிஷயாவரண ஸ்வநிவர்த்திய ஸ்வதேசகத வஸ்துவந்தர பூர்வகத்வம் அப்படின்னு வியாப்தி கிரகணம் பண்ணியாச்சு. இப்போ இந்த விவாதாத்திய பிரமாண ஜானத்துக்கு பட்சம் இருக்கு. இந்த விவாதாத்தியாசித பிரமாண ஜானத்துல அப்பிரகாசித பிரகாசனத்துக்கு ஏன்னா பிரமாண ஜானம் அதுவும் தாராவாக்கிய ஜானேஷு பிரதமக்ஷம் உற்பத்தமாகிற இந்த விவாதாசித்தமான பிரமாண ஜானம் இருக்கு. அதுக்கு அப்பிரகாசித பிரகாசாத்துக்கு இல்லைன்னா பிரமாண ஜானமே அவசியம் இல்லை. இது பிரமாண ஜானே அப்பிரகாசிதார்த்த பிரகாசகத்துவம் நாஸ்தி தனி பிரமாண ஜானனுக்கு பிரயோஜனம். பிரமாண ஜானமே எதுக்கு? இதுவரும் புத்தியில பிரகாசிக்காத விஷயத்தை பிரகாசிப்பதற்குத்தான். அதனால விவாதாசிதம் விவாதாத்தியாசித பிரமாண ஜானங்கிற பட்சத்துல அப்பிரகாசிதார்த்த பிரகாசத்துல இருக்கு. அதனால ஹேதோக பட்ச தர்மத்தா சித்தா. இப்ப பர்வதத்துக்கு தூமம் இருக்குது பட்சத்துல கேது உதிர்த்து அதனால கேதோக பட்ட தர்மத்தா உண்டு. இப்ப இது எதோடு சேர்த்து பராமரிசிக்க போறோம் சபட்சத்துல விகிதமான வியாப்தி எத்த எத்த அப்பிரகாசித அப்பிரகாசிதார்த்த பிரகாசகத்துவம் தத்திர தத்திர ஸ்வப்ராகபாவ வித்திரிக்த ஸ்வபிஷயாவரண ஸ்வநிவர்த்திய ஸ்வதேசகத வஸ்வந்தர பூர்வசத்துவம் யதா அந்தகாரே பிரதீப பிரதம உற்பத்த பிரதீப பிரபாயம் திருஷ்டாந்தத்தில் இருக்கிறத எடுத்து இப்போ இந்த வியாப்தியை கொண்டு வந்து இந்த பட்ச தர்மத்தோடு சேர்த்து பராமரிச்சா ஆயம் பருவத்தா தூமமான ஒரு பட்சம் எத்தனை எத்திர தூமகா தத்திர மணிகின்னு காலாந்தரத்துல தேசாந்தரத்தை விரிச்ச ஒரு பட்சம் அந்த பட்சத்துக்கு வந்து இதை வச்சா அயம் பருவத்தா தூமம் தூமஸ்து வன்னி வியாப்தியா தூமமும் வன்னியோட வியாப்தி ரூபமான சம்பந்தம். அதனால இங்க இருக்கிற தூமமானது எதை காட்டுறது? தனக்கு வியாபாரமா இருக்கிற வன்னியும் இங்க உள்ளதை காட்டுறது. ஆகையினால அயம் பருவத்தா தூமமான விவாதாத்திய பிரமாண ஜானம் அப்பிரகாசிதார்த்த பிரகாசனத்தோடு பார்த்து இது பக்ஷதர்மதா பருவதோ தூமமா. இப்ப எத்தையத்து தூமா தத்தன்ற வந்தி அப்படிங்கிற சபட்சத்துல இருந்து கொண்டு வரும் பட்சத்துல இவ்வளவுதான் இருக்கு. பட்சத்தை கேட்டு தூர்மத்தை தான் இருக்கு. பட்சத்திலேயே சாத்தியம் இருந்ததுனாக்க பகவானே தேவை. அதனால இப்ப அவன் வியாப்தி அங்கேருந்து கொண்டு வரும் எத்தையத்து தூமா தத்தன்ற வந்தி ஏதாமான அந்த மாதிரி எத்த எத்த அப்பிரகாசித்தார்த்த பிரகாசகத்துவம் தத்த தத்துல ஸ்வப்ராகபாவ வித்திரிக்த ஸ்வபிஷயாவரண ஸ்வநிவர்த்திய ஸ்வதேசகத வஸ்துவத்தர பூர்வகத்வம் அப்படிங்கிற யதா அந்தகாரே பிரதமோத்பன்ன பிரதீப பிரபாயா. அந்தகாரே பிரதமோத்பன்ன பிரதீப பிரபாய பிரபையில இது ரெண்டு இருக்கு. அதனால அந்த வியாப்தியை கொண்டு இங்க பராமரிச்சா என்ன வந்து இப்போ விவாதாசியான பிரமாண ஞானத்துல சொப்ராகபாவம் எதிர்த்து சுவிஷயாவரண சுவதேச ஸ்வநிமித்தேச வஸ்துவம் இல்லையா. இப்போ ஞான பிராகபாவ வித்திரிக்தமான ஒரு அஜ்ஞானம் இந்த பிரமாண ஜானத்துக்கு பூர்வமாக இருக்கிறதுனால பிரமாண ஜானம்
இதுக்கு மேல அத்வீதிய என்ன கேட்டா, இதுக்கு மேல அவரே ஒரு தோஷத்தை சங்கிச்சுட்டு அந்த தோஷத்தை பதிகரிச்சு கேதுவில் ஏதாவது ஒரு அம்சமான திருஷ்டாந்தத்தில் பிறந்ததுனால் அது திருஷ்டாந்தசிய சாதன விகலனம். சாத்தியத்தில் ஏதாவது ஒரு அம்சம் திருஷ்டாந்தத்தில் பிறந்ததுனால் அது திருஷ்டாந்தது சாத்திய விகலனம். ஏன்னா திருஷ்டாந்தத்தில் கேது சாத்தியம் ரெண்டும் இருக்கணும். அது கேதுவானது ஏதாவது ஒரு அம்சத்துக்கு குறைவாக இருந்ததுனால் பூர்ணமாக இல்லைன்னாக்க இல்லையா, அப்போ திருஷ்டாந்தத்தில் சாதன விகலனம். சாத்தியத்துல ஏதாவது ஒரு அம்சமானது குறைஞ்சதுன்னா சாத்திய விகல்பம். அப்ப என்னாச்சு, அந்த திருஷ்டாந்தம் ஃபால்ட்டி, அந்த திருஷ்டாந்தத்தை கிரகிச்ச வியாப்தி இன்வாலி. திருஷ்டாந்தத்துல ரெண்டு விதமான தோஷம் ஏற்படக்கூடும், ஒன்னும் சாதன விகல்பம், இன்னொன்னு சாத்திய விகல்பம். ஏன்னா திருஷ்டாந்தமே எதுக்கு, சாத்தியம் சாதனம் ரெண்டும் அதுல யதார்த்தமா இருக்கணும், அப்பதான் வியாப்தி கிரகணம். அந்த திருஷ்டாந்தத்தில் சாதனமும் சாதனம்னா ஹேத்துவும் சாத்தியமும் இவைகளில் ரெண்டு ரெண்டுல ஏதானும் பூர்ணமாகவோ அம்சத்தகாவோ அதில் ஏதாவது குறை இருந்ததுன்னா அப்போ அந்த திருஷ்டாந்தம் ஃபால்ட்டி இல்லையா. அந்த திருஷ்டாந்தத்தில் கிரகிக்கப்பட்டதான வியாப்தியும் விற்பிக்கம் இன்வேல்யூ. வியாப்தி வேலிடாக இருக்கணும்னா திருஷ்டாந்தத்தில் இல்லை சாத்திய வைக்கல்யமோ சாதன வைக்கல்யமோ. இப்ப திருஷ்டாந்தத்துல சாதன வைக்கல்யம் ஆக்க ஆசைக்கு அதை பதிவு. ஏன்னா திருஷ்டாந்தத்துல இல்லையா அந்த காலே பிரதமோ பண்ண பிரதீப பிரபா அப்படின்னு சொல்ல, பிரதீப பிரபையினால நிவர்த்தியமானது அந்த காலத்தை சொல்லி திருஷ்டாந்தம். அந்த திருஷ்டாந்தத்துல என்ன கிடைக்கிறது, தி பிரதீப பிரபையினால பிரதமோற்பந்த பிரதீப பிரபையினால நிவர்த்தியமான ஞானம் அபாவ ரூபமான அபாவ ரூபமான அந்த காலம் நிவர்த்திய பதார்த்தம் அங்க. ஏன்னா அந்த காலா அப்படிங்கிறது தமஸ் அல்லது அந்த தமஸ்னாலும் அந்த காலமானும் ஒண்ணுதான். அந்த தமசுங்கிற அந்த காலமானது பாவ ரூபமான பதார்த்தம் இல்லை அப்படின்னு ஆசங்கிக்கிறேன். இது நாம சொல்ல நாம ஒன்றும் பைக்க இல்லை தெரியும் இதுல சாதனை சாதனம் இந்த திருஷ்டாந்தத்தில் சாதனம் வைக்க இருக்கு, அதனால இந்த வியாப்தி ஒப்பு கூட முடியாது, அதனால இது இந்த அனுமானம் சித்திக்காதுன்னு நினைக்கிறியா, இதுல சாதனை வைக்கிறது சாதனை வைக்கிறது ஆசங்கிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டாக்க, நையாயிக்க மட்டே தமசகா அதாவது அந்த காரசிய திரவியத்துவம் நாங்கிக்கும். அது ஒரு திரவியம் நவைவ திரவியாணி ஒன்பதுக்கு மேல எதுவும் சேர்க்க முடியாது. நவ திரவியங்கள் என்னென்ன, தேஜோ வாயு ஆகாச காலதிகாத்ம மனாம்சி நவையவ திரவியம். தர்க்க சங்கரத்துல இரண்டாவது வாக்கியமே தான் இரண்டாவது ஜூனிக்கு இல்லையா, இதுல பிருத்திவியேஜ வாயுவாதி பதார்த்தங்கள் மூத்த திரவியங்கள் ஆகாச கால திக் ஆத்ம மனாம்சி இவைகள்லாம் மூத்த திரவியம். மூர்த்தா மூர்த்த திரவிய பேதத்தையும் வச்சு முதல்ல மூர்த்தமான நாலு திரவியங்களை சொல்லி அப்புறம் அமூர்த்தமான அஞ்சு திரவியங்களை சொல்லி
மூர்த்தாமூர்த்த திரவியம் ஏதேன நாம ஏவ திரவியாணி சொல்றார். இந்த திரவியங்கள்ல தமசுக்கு இடமே, தமச திரவியத்தை விட்டு விளக்கிறது மட்டும் இல்லாமல் தமசுக்கு அபாவ ரூபத்தை வேற தனியா சாட்சி. முதல்ல நவையவ திரவியாணின்னு சொல்லிட்டா, அதுக்கு மேல மீமாம்சனம் வந்து தமசோபி திரவியத்துவம் அஸ்தி, அதனால நவையவ திரவம் ஏவக்காரன் வாபஸ் வாங்க பண்ணி நவ திரவியாணி சொல்லிட்டோம். நவையவ திரவியாணி அப்படின்னு சொல்ல இல்லையா, நவத்துவ சங்கியா இல்லையா, நவத்திய நவத்துவ சங்கியா பிரதியோகிக்க இல்லையா மேல இல்லையா கொண்டிருக்கு அப்படிங்கிறதுனால அவர்தான் இல்ல தமசுங்கிற தர்மம் திரவியம். அதை நிராகரிக்கும் போது அவன் என்ன விட்டா, முன்னால் நேரம் கௌரவமாக திரவியம் இல்லைன்னு விட்டா, இப்போ அது திரவியம் இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காக இல்லையா அது அபாவ ரூபம். ஏன்னா அபாவ ரூபான பதார்த்தத்துக்கு திரவியத்துவம் வராது, பாவ ரூபான பதார்த்தம் திரவியத்துவம். ஆனால் தமசா அத்ரவியத்துவம் நிரூபணம் பண்ற இடத்துல தமசா அபாவத்துவ நிரூபணம், ஆலோக அபாவ மாத்திரம் தம, தமசுக்கு ஆலோகம்னு வெளிச்சம், ஆலோகத்தினுடைய அபாவம் தான் தமசுக்கு இருக்கு. இருட்டுன்னு ஒரு பாவரூபமான பதார்த்தம் இல்லை, வெளிச்சம் இல்லாமை தான் இருட்டு, ஆலோகத்தினுடைய அபாவம் தான் இருட்டு. ஆலோக அபாவ ரூபம் அது ரூப தரிசன அபாவம் மாத்திரம் தான். ஏன்னா ஆலோக அபாவம் மாத்திரம் சொன்னால் அதுக்கு மேல இருக்கு அப்படின்னு கேட்டாக்க இல்லையா. இப்ப ஆலோக அபாவம் மாத்திரம் தமகான்னு சொன்னா ஆலோக அபாவம் இல்லாட்ட கூட தமசு யாருக்கு, அந்த குருடன் இல்லையா, குருடன் கொண்டு உட்கார வச்சு தன ஆயிரம் வாட்டி பல்பு போட்டு வெளியிட்ட கூட அவனுக்கு அந்த காரணம் தான் தமஸ்தான். அதனால தமஸ்தானது ஆலோக அபாவம் மாத்திரம்மா, ரூபதர்சன அபாவம் மாத்திரம்மா தம. எத்வா தத்வா பொறுத்து இது ரெண்டும் எதுவாக இருந்தாலும் இல்லையா தமசுக்கு அபாவ ரூபத்துவமே ஆகட்டும். அதனால நைராயிக அபிமதமான தமசா அபாவ ரூபத்துவம் உபஜீவிய நான் சொல்றேன் புரியல, நீங்களா சம்பந்தம் அதனால இந்த அந்த காரணத்துக்கு நைராயிக வந்த ரீதியாக அவன் சாதிச்சதானே அபாவ ரூபத்துவத்தை உபஜீவித்து இங்க சாதனம் இருக்கிறதா ஆசைக்கலை. என்ன சாதனம், நீ திருஷ்டாந்தத்துல பாவரூப அஜானத்துக்கு சாதனமாக இல்லையா சொல்லப்பட்டதானே இல்லையா அந்த இது இங்க இல்லை. ஏன்னு கேட்டால் இங்கே சாதனம் இருக்கிறதா, சாதனம் அபாவ ரூபமான ஒரு பதார்த்தத்துக்கு இல்லையா ஞான நிபத்தியத்துவம் தான் உரிமை இருக்கு. பாவ ரூபான ஒரு பதார்த்தத்துக்கு ஞான நிபத்தியத்துவம் இந்த திருஷ்டாந்தத்தால் ஏற்படாது. ஏன்னா இந்த திருஷ்டாந்தத்தில் என்ன இருக்கு, அந்த திருஷ்டாந்தத்தில் அந்த காரணங்களால் அபாவ ரூபார்த்தம் தான் இருக்கு. ஆகினாலே திருஷ்டாந்தோயம் சாதன நிகரா இல்லையா, இதை பரிகரிக்கிறார். இந்த தோரத்தை சொன்னவரே பரிகரிக்கிறார். இல்லப்பா மீமாம்சவர்த்தத்துல நீளம் தமச்சலம் இத்தியாதி திருஷ்டாந்தங்கள் இத்தியாதி இல்ல விவகாரங்களை கொண்டு குமாரன் பட்டார் இதுக்கு மாவுக்கு சாத்தியம் இல்லையா. தம தமோ தமஸ் திரவியம், ஏன்னா திரவியத்துக்குள்ளதான குணாசிரயத்துவம் அதுக்குள்ளதான வியாபார ஆசிரியத்துவம் இவைகள்லாம் தமசுக்கு. தமசு நீளம் தமக சல நீளம்னா கற்புணம் இருட்டுக்கு தமசுக்கு அந்த காலத்துக்கு கருப்பு நீளம் இருக்கு. அதனால கருப்பு நிறம்ன்றதானது வர்ணங்கள்லாம் குணங்கள், அதனால கருப்பு நிறம் குணாசிரயம் இருக்கு.
நீலம் தமஹா சலத்திங்கிறதுனால சலன ரூபமா இருக்கு. சலனம்ன்றதும் சலனாக பூர்வதேச பிரகாண உத்தரதேச பிராப்தி அனுகூல வியாபாரமாகிற சலனங்கிற வியாபாரமானது தமஸ்கு. விளக்கு கொண்டு இங்கே வச்சா இருந்து அப்படியே அங்கப்படும் இல்லையா, விளக்கு கொண்டு அங்க வச்சா இருந்து இருந்துக்கு இருட்டுக்கு சலன ரூபமான வியாபார ஆசிரியர். அதனால இது ரெண்டின் காரணமாக என்ன தமசுக்கு திரவியத்தும் குணை வியாபாராதி ஆசிரியமாக இருக்கிறது அபாவபதா. அது அபாவ அபாவபதா இருக்கு, ஆசிரியமா இருக்கும் நீளம். இந்த தமசுக்கோ நீளம் தமச்சலதி என்று நீல குண சலன வியாபார ஆசிரியத்தான் இருக்கு அப்படின்னு மீமாம்சகருடைய பிரத்யவஸ்தான். இதை கொடன்றார் நீ சொல்றது ரெண்டுமே பிரமம். தமசுக்கு இருட்டு இருட்டுக்கு இல்லையா கருப்பு நிறம் இருக்குன்னு சொன்னா கருப்பு நிறம் இருக்குன்றது எப்படி சொல்ல முடியும், வெளிச்சத்தில் வச்சு பார்த்துதான் அது என்ன நிறமா இருக்கு. ஒரு வஸ்து இந்த நிறமா இருக்குன்னு சொன்னாக்க நல்ல கரண்ட் கொடுத்தா எது என்ன நிறம்னு தெரியல, திரும்ப வெளிச்சம் லைட்டை போட்டாருந்தா திரும்ப கரண்ட் வந்தால்தான் இது என்ன நிறம் தெரியும். அதனால ஐயா தமசுக்கு இருட்டுக்கு கருப்பு நிறம் சொல்றீங்க, இந்த இருட்டை கொண்டா வெளிச்சத்துக்கு வச்சு அது கருப்பு நிறம் பார்ப்போம் இருக்கா. ரத்தம் சிவப்பா இருக்குன்னு தெரிஞ்சதுனால அது பிரமாணாந்தரத்தினால தான் அந்த ரத்தம், அது வெறும் இருட்டுல அது சிவப்புன்னு கன்ஃபார்ம் பண்ண முடியாது. அதனால வெளிச்சத்தில் வச்சு பார்த்தா தானே என்ன நிறம் தெரியும், உன்னுடைய தமசு கருத்து நிறம இருக்க கொண்டா வெளிச்சத்தை வச்சு பார்த்தோம்னா அவ்வளோதான். இதெல்லாம் இந்த நீலம் தமகா சலப்பு அப்படிங்கிறதுக்கு இது பிரம பூஜை. எருமை சிறுவீடு சொன்னது இது உங்களுடைய பிரம்ம. நீங்க இந்த இருட்டை பார்த்து பிரமிக்கிறீர்கள், எருமை சிறுவீடு பெய்யுறதுனால நீலத்தை பார்த்து ஸ்தூலத்தை பார்த்து இல்லையா சலனத்தை பார்த்து சப்பத்தை நிலோகத்தை பார்த்து சர்பத நிரோதத்துவ நிரோதித்துவாது எருமையும் இருட்டும் ஒண்ணு. இருட்டு கருப்பா இருக்கும், எருமை கருப்பா இருக்கும். இருட்டும் ஸ்தூலமா இருக்கும், எருமையும் ஸ்தூலமா இருக்கும் இல்லையா. இருட்டும் இருட்டு எருமை ரெண்டுமே சர்பத நிரோதம் இல்லையா, நல்ல பாதையை மறைக்கும். ஸ்தூலத்தையா நீளத்தையா சொல்லணும் அதனால இது பிரம்மம். அதனால நீ சொல்லலாம் அதுக்கு நீரும் இல்லை சலனமும் இல்லை இல்லையா. அதனால தசை அபாவம் அங்கே கூட விளக்க வச்சாக்கா நீ
அங்கே ஆலோகத்தினுடைய அபாவம் அங்கே போயிடுறது. இங்கே கொண்டு விளக்கு வச்சா இங்கே ஆலோகத்தின் அபாவம் போயிடுறது. ஆலோகத்தினுடைய அபாவம் எங்க இருக்கோ அதுதான் இருட்டு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். அதனால மீமாம்சகனே இப்போ நாம் உணர முடியும் இல்லையா? நாம சொல்றத அவனால் உணர முடியாதுன்னு சொல்றோம். தமோ நாம திரவியம் இல்லையா, பகுல விரலம் மேத்தக ஜலம் பிரத்தீமை. இது தத்துவசாரத்தில் தமோ நாம திரவியம் இல்லையா, பிரத்தீமை நாங்கள் கண்களால் பார்ப்போம் இல்லையா. அபாவ பதார்த்தத்தை சொல்லக்கூடாது இல்லையா. தமோ நாம திரவியம் பிரத்தீமை, எப்படி பிரத்தீமை? பகுல விரலம் இல்லையா, உலகத்தில் இல்லையா அந்தகாரமானது பகுலம் தான் இருக்கும், நல்ல காடமானது அந்தகாரமாக இருக்கு. இந்த இடத்துல தானே வெளியதாக இருக்கு இல்லையா. பகுல விரலத்தோட அவஸ்தாஸ்ரயம், அதனால அவஸ்தாஸ்ரயம் திரவியம் அது குணாஸ்ரயம் திரவியம். குணாஸ்ரயம் நெய்யாயிகளே சொன்னார், ஆனால் நெய்யாயி உலகத்தினாலேயே அது போடும். ஏன்னு கேட்டால் உற்பத்தமான பதார்த்தங்கள் எல்லாம் பிரதமக்ஷனை குணரகிதத்துவேன்னு திட்டம். உற்பத்தமான திரவியங்களுக்கெல்லாம் உற்பத்தி க்ஷணம் பிரதமக்ஷணத்தாக குணங்கள் கிடையாது. அதனால ஒரு கணக்காலங்க அவைகள் குணத்துக்கு ஆசிரியம் இல்லாமல் இருக்கு. அப்போ அவைகளுக்கு திரவியத்துக்கு உற்பத்தி க்ஷணா வச்ச அந்த திரவியத்துக்கு குணாசிரயத்துவ லட்சணத்துக்கு அபியாப்தி உண்டு. அதனால அவன் சொன்னது அவளே நாம சொல்றோம் சுவாமி சாதிக்கிறார் அவஸ்தாசிரயம் அவஸ்தா நாம ஆகந்துக்கோ அப்பிரதோ தர்ம அவஸ்தா. அதனால பகுலத்துவ வீரத்வா அவஸ்தாசிரயம் மேச்சகச்சலம் தமோ நாம திரவியம் அப்படின்னு அவஸ்தாசிரயம் திரவியம் அப்படின்னு இல்லையா. அதே தமசுக்கு நாம திரவியத்துவம் கொடுக்கணும். அதனால தமசுக்கு திரவியத்துவம் இல்லையா, திரவியத்துவாது பாவரூபம் சித்தாந்தம் இஷ்டம். ஆகினால இப்போ சங்கரர் ஆட்சியில் போய் அதனால பாவரூபம் விஞ்ஞானம் அனுமானின் அதிசயம் முதல்ல பிரத்யக்ஷேம செய்தி ஒரு அனுமான இது எதுத்தம் தயுத்தம். ஏன்னா பிரத்யத்தினால பாபுரூப ஜானம் பார்த்தவங்க சிந்திக்கிறது. பிரத்யத்தினால எது சிந்திக்கிறது சொன்ன ஞான பிராகபாவம் அதிருப்தமான ஒன்று சிந்திக்கிறது. அது காரணம் என்னன்னு கேட்டா அகமஞ்யா அப்படிங்கிறது இல்லையா, அந்த அஜானத்துக்கு இல்லையா ஆசிரியமாக அகமற்ற சிந்திக்கிறது சொல்லி அகமற்ற சிந்திக்கிறதுனால இல்லையா அதுக்கு பாவரூபத்துவம் வருமா என்றால் அப்ப அங்கத்துவம் சிந்திக்கிறதுனால இல்லையா அதுக்கு அபாவரூபத்துவம் தான் வரும். அதே எப்படி முழுக்க பாவரூபம் சொல்ல இல்லையா, ஒரு ஏகாம்சத்துல பாவரூப பிரதீத்தினால இல்லையா அதுக்கு இன்னும் அது வந்ததான அபாவரூபத்துவம் வேணும்னாங்க. இந்த அபாவரூபத்துவம் தான் பாவரூபம் வேணுமே, ஏகதேச அம்சத்தை பாவ அபாவ ரூபம் இருந்தாங்க. வாஸ்தவத்துல பாவத்துக்கு தான் அபாவத்தான பாவம் இருக்க வேண்டிய பாவத்துக்கு அபாவத்தான அபாவத்துக்கு பாவத்தான பாதம் வராது. அழிஞ்சாச்சும் பத்து வேட்டி மணி வேட்டி உடுத்தி ஒரு விழுப்பு வேட்டி இதுக்கு அது மேல போட்டா பத்து வேட்டியும் விழுப்பாக வேண்டிய இந்த ஒரு வேட்டி மணியாக பத்து மணி வேட்டியோட ஒரே ஒரு விழுப்பு வேட்டி போட்டா பத்து வேட்டி விழுப்பு தான் பத்து மணி வேட்டி இருக்கு. அதனால இந்த ஒரு வேட்டி விழுப்பு வேட்டி மொழியாட்டினாலும் அதனால அம்சத்துல பாவ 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 பிரதீதியும் அம்சத்துல அபாவ பிரதீதியும் இருந்தா அந்த அபாவ பிரதீதி பாவத்துக்கு தான் பாதம் வரக்கூடிய இந்த பாவ பிரதீதி தான் அபாவ பிரதி பாதம். ஏதா விழுப்பு ஒளிவு சம்யோகே சரி இல்லையா, மணிக்கு தான் விழுப்பு இருக்க முடியும் இல்லையா,
மணியினுடைய மடிப்பூத்தை தான் விழுப்புத்துவம் பாதிக்கிறது இல்லையே, அதனால விழுப்புத்துவம் மடிப்பும் பாதிக்கிறது அல்ல. ஒரு பிரதீதியில அம்சதா பாவரூபம், அம்சதா அபாவ ரூபத்தும் ரெண்டு பாவம் இருந்தால் கடைசியில் ஆகத்தே அதில் மூணு அம்சத்தை எடுத்து பார்க்கும்போது பாவாம்சத்துக்கு தான் அபாவம்சத்தால் பாதகம் இருக்கே, பாவாம்சத்துக்கு அபாவம்சத்து பாவாம்சத்தை பாவாம்சம் அபாவம்சத்தை பாதிக்கிறது. மேலும் நீ சொல்றதான அனுமானத்துக்கு பாவரூப அனுமானம் சொல்றியே, பாவரூப அஜ்ஞானம் சொல்றியே, அந்த அஜ்ஞானம் கூட எப்படி சிந்திக்கிறது உனக்கு? அஜ்ஞான ரூபமா இருக்க அதை சிந்திக்கிறது, அது ஒன்றும் அஜ்ஞான விசரித்தமான வேறு ரூபமா சிந்திக்கிறது. விசேஷம் அஜ்ஞானமா உபயோகம், அதுக்கு பாவரூபத்தும் நீ கொடுக்குற விசேஷம், அபாவரூபத்தும் ஏற்கனவே இருக்கிற விஷயம். விசேஷம்தும் அஜ்ஞானமே உபயோகப்படுத்தியமதிய பாவரூப அஜ்ஞானசியாபி அஜ்ஞானமித்தே வசிக்கிறார். அஜ்ஞானம் அப்படின்னு சொன்னார் இல்ல, ஞானம் இத்தியாசம் ஞானம் அப்படின்னு சொன்னார். இல்ல எந்த பதார்த்தத்துக்கும் நன்றி சமபியா நன்றினாலே விஷேஷம் சொல்லணும், அதான் நன்றி. அபாவம் வா ஞானாதன்யம் வா ஞான விரோதி வா அஜ்ஞானம். அஜ்ஞானங்கிறதுக்கு விற்பத்தினால மூணு அர்த்தம் சரி, இந்த மூணு அர்த்தத்துல எதுவா இருந்தாலும் அது பிரதியோகி சாப்பேற்றம். ஞான பிராகபாவத்துக்கு பிரதியோகி சாப்பேற்றம் இருக்கு, அதனால அது புத்தியில விளம்ப உபசிதமாகும், அதனால அதை தள்ளலாம்னு சொன்னா நீ சொல்ற பாவரூபாஜானமும் அஜ்ஞானமான வகையினால இதுக்கு இந்த மூன்றுல ஒரு அர்த்தம் தான் அங்கேயே அஜ்ஞானத்துக்கு அர்த்தம் வந்தாங்க. எப்படி ஞான அபாவத்துக்கு ஞானம்ங்கிற பிரதியோகிய பேச்சா இருக்கோ, எப்படி ஞான பேதத்துக்கு இல்லையா ஞான அங்கேயத்துன்னு சொல்லக்கூடிய பேதத்துக்கும் பிரதியோகி சாப்பிட்டோம், ஞான விரோதின்னு சொன்னாலும் ஞானம்ங்கிற பிரதியோகி பேச்சோம். அதனால இல்லையா பிரதியோகி சாப்பேட்சக்கும் அப்படிங்கிறதாவது இல்லையா பாவரூப ஜானத்துக்கும் பாவரூப ஜானமும் இந்த ஞான பிராகபாவரூபமான அஜானமும் துல்லிய யோகக்ஷேமம். துல்லிய யோகக்ஷேமம்னு அர்த்தம் ரெண்டுக்கும் ஒன்று வித்தியாசம் இல்லை, இது இது ஜீவித்தால்தான் அது ஜீவி. அதனால ஞான பிராகபாவத்தின் தத்துவம் இல்லையா நீ அஜானசி அதைவ சம்பந்தி ஞான பிராகபாவ வத்திரிகமான ஒரு பாவரூபமான அஜானம் வந்து இல்லையா பிரத்யக்ஷத்தால் சித்திக்கிறார். அதுக்கு மேல தன்னிடம் பாவரூப அஜானம் அனுமானினாபி சித்தியதி இது எதுத்தம் இல்லையா தத அனுமானத்தால பாவரூப அஜானம் சித்திக்கும்னு சொன்னியே அதுவும் அதுவும் தலை. ஏன்னு கேட்டால் அனுமான அபாவம் பாவரூப அஜானத்தை சாதிக்கிற அனுமானம் இல்லை, அனுமான அபாவம் கேட்டா நான் முக்தம் அனுமானம் சொன்னேன் அனுமானம் சத்திய முக்தம் துருப்தம் ஆமா நீ சொன்ன அது துருப்தம் துருப்தம் தோஷம் துருப்தம் நீ சொன்ன அனுமானத்து தோஷம் இது ஆகதான் அந்த அனுமானம் வந்து இங்க நீ சொல்ற பாவரூப அதை சாதிக்காது கேட்டா துருப்தம் என்ன தோஷம் கேட்டாக்க ஒவ்வொன்றா சொல்றேன் கேளு. நீ சொன்ன கேது என்ன ஞான கேது அப்பிரகாசித்தார்த்த பிரகாசனத்துவம் அப்படின்னு நீ சொன்ன கேதுவுக்கு அந்த கேதுவுக்கு இந்த இந்த சாத்தியத்தை சாதிக்கிறது ரெண்டு விதமான தோஷம். அதுல முதல்ல இந்த விருத்தம் ஒரு தோஷம் அனைக்காந்திக்கும் ஒரு தோஷம். நேற்றுக்கே சொன்னேன் ஒரு கேதுவுக்கு அஞ்சு விதமான தோஷம் அந்த அஞ்சு
அஞ்சு விதமான தோஷங்கள்ல இதில் ரெண்டு தோஷம் இருக்கு. முதல்ல விருத்தம் அப்படின்னாக்க விருத்தோ ஹேத்து அப்படின்னாக்க விருத்தம் நடத்தும் எது அபிமுகமோ அதுக்கு நேர் விரோதமான காரியத்தை செய்யும். ஒரு சாத்தியத்தை சாதிப்பதற்காக பிரயோகம் பண்ணப்பட்ட ஹேத்துவானது அந்த சாத்தியத்தை விட்டுட்டு வேறொரு சாத்தியாந்தரத்தை போய் சாதிச்சதுனால் அப்ப அது விருத்தோ ஹேத்து. ஏன் சாதிக்க வேண்டிய சாத்தியம் பரித்தியஜிய இந்த ஹேது எதுக்காக பிரயோகம் பண்ணப்பட்டிருக்கோ, எந்த சாத்தியத்தை சாதிப்பதற்காக பிரயோகம் பண்ணப்பட்டிருக்கோ அந்த சாத்தியத்தை விட்டுட்டு சாத்தியாந்தரத்தை போய் சாதித்ததாகில் அப்ப என்ன ஆகும், அந்த ஹேதுவானது விருத்தோர். ஏன் இப்போ அப்பிரகாசிதார்த்த பிரகாசகத்துவம் அப்படிங்கிறது மூலமா இந்த ஹேத்துவை தான் நீ ஸ்தாபிக்க விரும்புவது எதை அப்படின்னு கேட்டா ஸ்வநிவர்த்தியமான ஞான நிவர்த்தியமான ஒரு அஜ்ஞானம் சாத்தியத்துல ஞான நிவர்த்தியத்துவம் ஒரு அம்சம். அந்த ஞான நிவர்த்தியத்துவம் நீ சொல்ற இந்த ஹேத்துவானது இப்போ எதை போய் நிரூபிக்கிறதோ நீ சொல்ற மாதிரி பாவரூப அஜ்ஞானத்தை நிரூபிக்கிறதுனா அந்த பாவரூப அஜ்ஞானமானது ஞான அநிவர்த்தியம் அது ஞானத்துக்கு நிவர்த்தியம் இல்லை. பாவரூப ஞானத்தை தத்விஷயமான ஞானம் இருந்தா கூட நிவர்த்தி ஏன்னா ஞான உற்பத்தியில உற்பன்னமான ஞானமானது உற்பன்னமான ஞானமானது தன்னுடைய பிராகபாவரூபமான ஞானத்தை தான் நிவர்த்தி. எந்த ஒரு உற்பத்த பதார்த்தமும் தன்னுடைய பிராகபாவத்தை தான் நிவர்த்திக்க வேண்டிய தன்னுடைய பிராகபாவம் நிதிரிக்க விஷயத்தை நிவர்த்திக்கிறது. கடம் இப்ப உற்பத்தி ஆகுது, இதுக்கு முன்னால் இல்லாமல் இருந்த கடம் இப்ப உற்பத்தி ஆகிறது. உற்பத்தி ஆகிற கடமானது உற்பத்தமான கடமாகிறது. இந்த உற்பத்தி கணத்துக்கு முன்னால இருந்த தன்னுடைய அபாவரூபமான பிராகபாவத்தை தான் இது நிவர்த்திக்கிறதைய தன் வெத்திரிக்கமான அணியத்திர விஜயமான பட்டாதிகளை இது நிவர்த்திப்பாங்க. எந்த ஒரு வஸ்துடைய ராகபாவ துவம்சம் தான் அந்த வஸ்துடைய உற்பத்தி. உற்பத்தி ராகபாவ துவம்சம் தான் வஸ்து. இதுவரையும் இந்த பிராகபாவம் இப்படி இல்லை, அதுதான் அந்த வஸ்துடைய உற்பத்தி. ஆக உற்பத்தி ஒரு வஸ்துடைய உற்பத்தியில உற்பத்தமான வஸ்துவானது ஸ்வப்ராகபாவமேவ நிவர்த்தயதி நான் அந்நிய. இந்த கட உற்பத்தி கணத்துல உற்பத்தமாகிற கட்டமானது பட்டாதிகளை வியாபத்தி பண்ணும் அதை நிவர்த்தி. இந்த கட உற்பத்தி கணத்துல உற்பத்தமான கட்டமானது இந்த உற்பத்தி கணத்துக்கு பிராக் வித்தியமானமாக இருந்த தன்னுடைய அபாவத்தை தான் நிவர்த்தி. அது மாதிரி உற்பத்தமான பிரமாண ஞானமானது தனது உற்பத்திக்கு பிராக்காலத்தை இருந்த சுவிஷய பிராகபாவ ரூபமான அஜ்யானம் தான் நிவர்த்தித்தோம். ஞான பிராகபாவத்துக்கு தான் ஞானம் நிவர்த்தித்தோம். ஞான பிராகபாவ வெத்திரிக்தமான அஜ்யானத்துக்கு ஞான நிவர்த்தித்தோம். ஏன் நீ பிரவிற்த்தி நீ எந்த ஹேத்துவ பிரயோகம் பண்ணியோ உங்களுடைய பிரயோகத்தால பிரவிற்த்தமான ஹேத்துவானது எதை சாதிக்கணும், ஸ்வநிவர்த்தியமான அஜ்யானத்தை சாதிக்கணும். ஆனா அனிவர்த்தியமான தன்னால நிவர்த்திய அனர்கமான ஒரு அஜ்ஞானத்தை அதனால சுவாபிமத அஜ்ஞானம் பரித்திய ஒரு அஜ்ஞானாந்தரமானது இங்க சாதிக்கப்படுகிறது. அதனால இந்த கேத்துவானது விருத்தம். கேட்டா நல்லா புரியுதுதான் விருத்தோ கேது. இப்ப விருத்த ஹேத்துக்கு என்ன லட்சணம், எந்த சாத்தியத்தை சாதிப்பதற்காக பிரயோகம் பண்ணப்படுதோ ஞான நிவர்த்தியமான ஒரு அஜ்ஞானத்தை சாதிப்பதற்காக பிரயுக்தமான ஹேதுவானது
உன்னுடைய புத்தி மாறாட்டத்தால கடைசியில போய் ஞான அனிவர்த்தியமான பிராகபாவ வித்திரிக்தமான இல்லையா பிராகபாவத்தை தவிர வேற எதையும் ஒரு வசூலியும் உற்பத்தியும் நிவர்த்திக்காது. அதனால ஞானோற்பத்தியினால நிவர்த்திக்க முடியாததானே ஒரு அஞ்ஞானத்தை போய் சாதிக்கிற காரணத்தால சுவாபிமத ஞான நிவர்த்தி ஆகிய ஏன்னா அங்கே இந்த அஞ்ஞான ஞான நிவர்த்தி வந்து உலகாபிமதம். அதனால சுவாபிமத ஞான நிவர்த்திய அஞ்ஞானம் பரித்திய ஞான அனிவர்த்திய அஞ்ஞானம் தான் சாதிக்கிறோம். விரோதத்தை எப்படி பண்ணிக்கணும் இப்போ பாவரூபா ஞானம் சாதிச்சு தான் ஆகும். ஞான பிரதிஜா அது ரொம்ப மோசமான தோஷம். ஏதாவது ஒன்று பிரதிஜை பண்ணி அந்த பிரதிஜையை நிரூபணம் பண்ணாமல் அந்த பிரதிஜா ஹானிங்கிறது வந்து அது நிகழ்ச்சி ரொம்ப மோசமான டிஃபீட். அதனால் அதை பரிகரிச்சு நமையா பாவரூபாக்கியா நிரூபணம் பரிச்சை என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால் விருத்தங்கிற கேத்துவுக்கு விருத்துக்குங்கிற தோஷமும் வரக்கூடாது பாவரூபாக்கியான சாதிக்கணும்னா அப்போ அதை பரிச்சயம் மட்டும் வந்தால் தானே அது அதையும் சாதிக்கட்டும் ஞான் நிவர்த்தியமான அங்கேயத்தை சாதிக்கட்டும் ஞான் அனிவர்த்தியமான அங்கேயாச்சும் அது அது நீருக்கும் அது நான் எடுத்துக்கிறேன் சாக்கில் பாதி பேக்கில் பாதி அனைகாந்திகம் ஏவம் இல்லையா இந்த கேத்துவானது இல்லையா சுவாபிமத ஞான நிவர்த்திய அஞ்ஞானத்தை பரித்தியே சுவாபிமத இல்லையா ஞான அனிவர்த்திய அந்த அஞ்ஞானத்தை சாதிச்சுட்டால் அப்போ விருத்தம் தோஷம் இல்லை ரெண்டே சாட்சிக்கு போட்டோம் அப்படின்னு சொன்னாலே இப்போ அனைத்து அதனால இந்த கேது டிஃபங்க்ட் கேது இந்த கேதுவை கொண்டு எதையும் சாத்தியம் உனக்கு உனக்கு வேணுங்கிற சாத்தியத்தை சாதிப்பதற்கு இந்த கேதுவானது இல்லை அப்பிரயோஜகம் அப்பிரயோஜகம் என்ற கேது இந்த கேதுவை தக்கத்தில் என்ன சொல்லுவார் தோஷம் போய் துஷ்டமான கேது அப்பிரயோஜகம் ஏன் ரெண்டாவது இந்த திருஷ்டாந்தம் சாதன விட்டார் நீ என்னவோ பேருக்கு ஒரு சாதனை வைக்கிறது இந்த பண்ணி நினைச்சியே இப்போ நான் உன்னால் பரிகரிக்க முடியாத சாதனை வைக்கிறது அது என்னன்னு கேட்டால் நீ சொல்ற அந்தகார பிரதமோத்தன பற்றி இப்போ பிரபைக்கு விஷய பிரகாசக துணை கிடையாது ஏன் அவன் ஏதோ ஒரு இலையை கிளி காமிச்சா இது போட்டால் அது வேரோடு குடிக்க இல்லையா நீ சொல்ற திருஷ்டாந்தத்தில் அதில் அப்பிரகாசிதாவது பிரகாசத்துவம் புத்தகம் பிரகாசகத்துவமே வராது ஏன்னா விஷய பிரகாசகத்துவம் வஸ்து பிரகாசகத்துவங்கிறதாவது ஞானத்துக்கு மட்டும்தான் உண்டு ஞான வெத்திரித்தமான எந்த வஸ்துக்கும் பிரகாசகத்துவம் கிடையாது ஏ ஞான வெத்திரித்தமான சகல பதார்த்தங்களும் ஞானத்துக்கு விஷயமாகித்தான் பிரகாசிக்கும் ஞானம் ஒன்றுதான் தன்னை விஷயீகரித்து பிரகாசிப்பிக்கிற ஞானாந்தர அபேட்சை இல்லாமல் இருக்கும் தானே பிரகாசிக்கக்கூடிய ஞானம் ஒன்றுதான் சுயப்பிரகாசம் சுயப்பிரகாசமாக இருக்கிற வஸ்துவுக்கு தான் விஷய பிரகாசகத்தும் இருக்கும் இது தனக்கே பிரகாசம் இல்லைன்னா அது பிரிகுரு வஸ்து பிரகாசம் எந்த வஸ்துவானது தன்னுடைய சம்பந்தத்தினால அர்த்தாந்தரத்தில் பிரகாச தர்மத்தையோ விவகாரத்தையோ ஏற்படுறதோ ஏற்படுத்துறதோ அந்த வஸ்துவுக்கு பிரகாச தர்மமானது அதுக்கு அனன்யாதீனமான ஸ்வதர்மமாக இதுக்கே பிரகாச தர்மம் அனன்யாதீனமா சுவாதீனமான ஸ்வதந்திரமான தர்மமா இதுக்கு
பிரகாசம் என்னன்னா தன் சம்பந்தத்தினால பிரகாசம் ஒருத்தனுடைய சம்பந்தம் ஒருத்தன் தன் சம்பந்தத்தினால தரித்திரனா இருக்கிற ஒருத்தனை இல்லையா தனமான ஆக்குறான்னா அப்ப தனமான இருக்கிற அவருக்கு தனமான இருக்கிறது இவனுக்கு சுவாதீனமான சுதந்திரமாக இருக்கணும் இல்லையா இல்லையானா இப்படி அந்த மாதிரி அடிமுட்டாளா இருக்கிற ஒருத்தனை தன்னுடைய சம்பந்தத்தினால இந்த பண்டிதன் ஆக்குறான்னாக்க பாண்டித்யம் இவனுக்கு சுவாதீனமான சுதந்திரமா அது மாதிரி தன்னுடைய பிரகாச தன்னுடைய சம்பந்தத்தினால விஷயத்தை பிரகாசிக்கணும்னா அதுக்கு இந்த வஸ்து சுவாதீனாலே சொப்பிரகாசத்தன்மைதாக இருக்கும் ஏ இந்த சுவாதீனமான சொப்பிரகாசத்துவம் ஞானத்தை தவிர வேற எந்த வஸ்துவும் அங்கீகரிக்க மூணே மூணு வஸ்துவும் சுவயம் பிரகாசமும் உத்தரத்திற்கு வேதாந்தம் அந்த மூணு வஸ்துவுமே ஞானம் தான் இதை தவிர வேற எந்த வஸ்துக்கும் சொப்பிரகாசத்துவம் இல்லை ஸ்வயம் பிரகாசமா இல்லாத வஸ்து இல்லையா இன்னொரு வஸ்துவும் பிரகாசம் அதனால வஸ்து பிரகாசகத்துவம் ஞான மாத்திர சீவ அஸ்தி பிரதீப பிரபாதீனாம் விஷய பிரகாசகத்துவம் நாஸ்தி ஜனக யாஜ்ஞவல்க்கிய சம்பாதம் விதரானிக்கு சொன்னேன் இல்லையா சூரியன் இல்லாமல் சந்திரன் இல்லாமல் அக்னியாக தீபம் இல்லாமல் இந்த ஆத்தனுடைய வாக்கு இல்லாமல் எப்படி பண்றது அவன் ஞானம் பார்த்து கொஞ்சம் போட்டார் இது எல்லாத்துக்கும் மீறி புருஷனுக்கு ஞானம் ஒன்று இருக்கு அந்த ஞானமானது விவகார கேட்டுக்கும் அதனால அத்தராயம் புருஷனா சுயஞ்சோத்தி என்பவர் இது அத்தனை இந்த புருஷனால இவர் விஷயீகரித்து தன் ஞானத்தால் விஷயீகரித்து பிரகாசிச்சு அப்புறம்தான் அந்த சூரியனுடைய பிரகாசமானது அந்த சூரிய ஒளிச்சு நிறைய வஸ்து பரப்பி விட்டுட்டு ஒருத்தனை கண்ணை கட்டிட்டு கொண்டு நிறுத்திச்சாங்க அதனால இவருடைய ஞானமானது சற்று வழியா பிரசரிச்சு விஷய கிரகணம் பண்ணாதான் விஷயம் அதனால அண்மைய மித்திரே காவியம் விஷய கிரகணமானது ஞானத்துக்கு தான் உண்டு அப்போ இந்த தீபாதிகள் என்ன தீப பிரவை என்ன பண்றதுன்னு கேட்டா அந்த இந்திரிய விஷய சந்திகர்ஷம் இருக்கு இந்திரியங்களுக்கு விஷயத்துக்கு ஏற்படுற சம்பந்தம் அதுதான விஷய பிரகாசம் அதுக்கு பிரதிபந்தகமாக இருக்கிற அந்தகாராதிகளான பிரதிபந்தகங்களை போக்கி ஞானத்துடைய விஷய பிரகாசத்துக்கு விஷய பிரகாசத்துக்கு இவைகள்லாம் உபகாரகமாக தத் பிரதிபந்தக நிவர்த்தி ரூபமான நிபந்தக ரூபமான உபகாரங்களாகிய உபகாரகங்களாகிய எல்லாம் இவளுக்கு விஷய பிரகாசம் அதனால இந்த பிரதீப பிரபைக்கு விஷய பிரகாசகம் இருந்தால்தான் அப்பிரகாசித்தாத பிரகாசம் சாத்தமா இருக்கும் ஏதா தீப பிரபாயாக விஷய பிரகாசகத்துவமே நாஸ்தி அப்புறம் அதுக்கு அப்பிரகாசாத பிரகாசம் உங்களுடைய கேள்வி எங்க இருக்கு சார் அதனால இது முன்னாள் நீ சொல்லு பரிகாரியமான திட்டாந்த வைக்கணும் இது அபரிகாரியமான திட்டாந்த வைக்கணும் ஏதேனே இல்ல பாவரூபம் அஜானம் அனுமான பிரத்யட்ச அனுமானாபியம் சித்தியதி சொன்னார் பிரத்யட்ச சித்தியதி இதுக்கு மேல பிரதிப்பிரயோகங்கள் சொன்னேன் இல்லையா விவாதாத்தியாஸ்தம் இல்ல பிரமாண ஞானம் விவாதாத்தியாஸ்தம் பிரம்ம நான் ஞானாசிரயம் புதாக ஞானாசிரயத்தோ அபாவம் ஞானாசிரயமே மகி அஜானாசிரயம் அதனால நீ இப்ப பாவரூப ஞானத்தை எல்லாத்தையும் ஒரு சாதித்து கொண்டு போனாலும் கூட அதுக்கு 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 பிரம்மத்தை ஆசிரியமாக்க உன்னால முடியாது பாவரூப ஜானம் துவையா சாதித்தும் பிரத்யட்சேன அனுமானை காட்டி நசிக்கியது இல்லையா சித்தம் சித்தது அப்பிரயோஜனம் அதை கொண்டு பிரம்மத்து அந்த பிரம்மத்தை ஆசிரியமாக கொண்டு பிரம்மத்துக்கு பிரம்மத்தை உண்டு பண்ணலாம் இல்லையா
சரி இது பாபு படிக்கணும் புரியுது. சரி இந்த பாபு படிக்கான சாதிச்சு என்ன பண்ணுவோம், பாபு படிக்கானத்தாலே இல்லையா பிரம்மத்துக்கு அவித்தியமானமாக இருக்கிற ஜெகத்தை வித்தியமானமாக பிரமிப்பது, மித்யா ரூபமான ஜெகத்தை இல்லையா சத்தியமான ஜெகத்தாக பிரமிப்பது தானே இந்த பாபு ரூப ஜானம். பிரம்மஸ்வரூபத்து திரோதானம் பண்ணி பிரம்மத்துக்கு விவிதமான விசித்திரமான இல்லையா பாக்கிய ஆந்திர பாக்கியமான விக்ஷே புத்தி இதெல்லாம் அத்தியாசங்களை உண்டு பண்றது தானே இந்த அத்தியாசமும் பிரம்மம். இப்போ பிரம்மமானது நீ சொல்ற இந்த பாவரூப அஜ்ஞானத்துக்கு ஆசிரியமாக கொண்டு அவித்தியமானமான இந்த ஜெகத்தை மித்யா ரூபமான இந்த ஜெகத்தை இருப்பதாக பிரமிக்கிறதுன்னு சொன்ன. அதாவது இந்த ஜெகத்தானது பிரம்மத்தினுடைய பிரம்ம ரூபம் அப்படின்னு சொல்ற இல்லையா. இப்ப பிரம்மம் தான் இல்லாத வஸ்து இருப்பதாக தோன்றுவது, அது இருக்கிற வஸ்து இல்லாததாக தோன்றுவதுதான் பிரம்மம் இல்லையா. அகதார்த்த வஸ்து கியாபம் இருக்கு அதுதான் பிரம்மம். ரஜ்ஜுல இல்லாததான சர்ப்பம் லபிக்கணும், சுத்தியில இல்லாததான ரஜதம் லபிக்கணும். ஆக பிரம்மம் என்பது என்ன, எந்த வஸ்தும் இல்லாமல் இல்லை, ரஜ்ஜுங்கிற ஒரு வஸ்து இருக்கு, அது ரஜ்ஜுவாக கிரகிக்கப்படாமல் சர்ப்பமாக உண்மை பதார்த்தம் இல்லைன்னா அதுக்கு சர்ப்ப பிரம்மம் தோன்றப்படுது இல்லை. ரஜ்ஜுங்கிற பதார்த்தம் கயிறுங்கிற பதார்த்தம் ரஜ்ஜு ரஜ்ஜுன்னு கயிறு ஒரு கயிற்றுல சர்ப்ப பிரம்மம் ஏற்படுது. கயிற்றுல சர்ப்ப பிரம்மம் எதாக ஏற்படுது, கயிறு என்கிறதான திரவியத்துல இல்லாததான சர்ப்பம் பிரமிக்கப்படும். சர்ப்பம் கயிற்றுல சர்ப்பம் வெள்ளி அல்லாததான சுத்தியில சுத்தியில கிழிஞ்சல் அதுல வெள்ளிங்கிறது இப்போ சாதாரணமாக கியாத்திங்கிறது என்ன, அங்கசிய அங்கேதான் ஒரு வஸ்து இருந்தால் அந்த வஸ்துவில் இல்லையா பிரம அதிருஷ்டானமான ஒரு வஸ்துவின் மேலே பிரமமானது இருக்கும். ஏன் ரஜ்ஜுங்கிற பதார்த்தத்தில் அயம் சர்ப்பகாங்கிறது சுக்திங்கிறதான கிழிஞ்சல்கிற ஒரு அதிருஷ்டானத்தின் மேலே இதா பஜகம் இப்போ அதிஷ்டான வஸ்து இல்லாமல் பிரம்மம் ஏற்பட முடியாது. மாத்தியமிக்க மதத்துல தான் சர்வசூன்யவாதியான பௌத்தருடைய மதத்துல தான் நிரதிஷ்டான பிரம்மம், மற்ற எல்லா மதத்திலையும் அதிஷ்டானம் இந்த பிரம்மத்துக்கு அதிஷ்டானம் பிரம்மம் தான் அதிஷ்டானம் சொல்ற பிரம்மமானது அந்த தான் அஞ்ஞானத்தால் ஜெகத்தை பிரமிக்கிறதுன்னு சொல்றோம். இப்போ பிரம்மத்தின் மேலே பிரம்மம் தான் அதிஷ்டானம், அதில் ஜெகத் ரூபமான பிரம்மம் சொல்றோம். இப்போ பிரம்மம் சுய பிரகாசமா இல்லையா, சுய பிரகாசமான வஸ்து எப்படி பிரம்மத்துக்கு ஆசிரியமாகும். பிரம்மங்கிறது என்ன, இரண்டு இந்த காம்பினேஷன், ஒரு ஞாதாவானவன் நியாயமான ஒரு வஸ்துவை பார்க்கும் பொழுது அதுல அந்த வஸ்துவனுடைய யதாவஸ்துவமான ஆகாரத்தை விட்டு வேற ஒன்று சுத்திக்கு நான் ரஜதங்கிற பிரம்மை ஏற்படுது, ரஜ்ஜுவுக்கு கையற்றுக்கு நான் சர்ப்பங்கிற பிரம்மை ஏற்படுது, அதிர்ஷ்டானத்துக்கு பிரம்மை ஏற்படுது. அதிர்ஷ்டான வெத்திரித்தமான ஒரு ஞாதா இருந்தால்தான் பிரம்மங்கிறது. உன் மதத்துல பிரம்மத்தை தவிர
அந்த பிரம்மம் அதிஷ்டானமாக இருந்து அதுக்கு அமைதியினால ஆதாரம் உண்டாதுன்னா அப்படி யாராலும் இருக்கு. நீ சொல்ற திருஷ்டாந்தத்துக்கும் நீ சொல்ற தாட்டாந்திக்கும் சம்பந்தமே இல்லை. சுக்தியானது தன்னைத்தானே அகம் ரஜதம் அப்படின்னு சுக்திய இதம் ரஜதம் அப்படின்னு வேதத்தம் அதிர்ஷ்டான வெத்திரிக்க ஞாத்திரந்திர பிரதீதியிலேவ பிரம்மபூட்ட அதிர்ஷ்டானத்துக்கே பிரம்ம பிரதீதி ஏற்படுற. அப்போ உன் பிரம்ம அதிர்ஷ்டானமா இல்லை உன் பிரம்மம் இல்லை அதில் அயதாத்திருந்தான் பண்ணுறான் அப்போ என்ன சொல்லணும். இப்ப அவன் விஷயத்தை பார்க்க இப்போ சுத்தியில ரஜதம் பிரமிக்கப்படும். சுத்தியில பிரமிக்கப்படுற ரஜதம் சுத்தித்வாவ சின்னம் இல்லை. சுத்தித்வாவ சின்னம் அது சுத்தியா தான் இருக்கும் இல்லையா. அது ரஜதத்வாவ சின்னமும் இல்லை. ரஜதத்துவ விசிஷ்டமும் இல்லை. ரஜதத்துவ சீட்டமாக இருந்தால் அது என்னவா இருக்கணும். அது உபாதான அர்த்தமா இருக்கும். அதை கொண்டே ஒரு தட்டாண்டு கொடுத்து உதவி ரெண்டுமே சுத்தியில பிரமிக்கப்படுற ரஜதத்துக்கு சுத்தித்துவ சீட்டத்தையும் இல்லை ரஜதத்துவ சீட்டத்தையும் இல்லை. ரஜத பிரதீதி மட்டும் இல்லை. ரஜத பிரதீதியானது அரஜதம் ரஜதம் அல்லாத பதார்த்தத்தை வராது. ஆக இந்த பதார்த்தத்துல சுத்தியும் இல்லாமல் ரஜதமும் இல்லாமல் அனிர்வச்சனீயமான ஒரு ரஜதம் உண்டாகும். ஏன் அனிர்வச்சனியமான ரஜதம் அப்படின்னு கேட்டா அந்த ரஜதத்துக்கு ஆதாரம் அதை கைக்கொண்டு வேற ஒரு காரியம் பண்ற பிரவிற்த்தி பாதம் இருக்கிறதுனால பிரவிருத்தி பாதம் இருக்கிற காரணத்தால் அது சக்தி இல்லை. அதுக்கு பிரதீதி இருக்கிறதுனால அது சக்தி இல்லை. அதுக்கு நிவர்த்தி ஏற்படுறதுனால அதுக்கு பிரவிருத்தி இருக்கிற காரணத்தால் அது அசத்தம் இல்லை. அதுக்கு பாதம் இருக்கிற காரணத்தால் சக்தி இல்லை. அதனால ரஜதம்னு சொல்ல முடியாத சுத்தின்னு சொல்ல முடியாததான பிராந்தி பாதங்களோ இல்ல பிரவிற்த்தி பாதங்களோ இல்லாதபடியான சத்தியன்றோ அசத்தியன்றோ நிர்வச்சனம் பண்ண முடியாத ரஜதம் அந்த இடத்துல உற்பத்தி ஆகிறது. அந்த ரஜதம் தான் இதம் ரஜதம். இதம் ரஜதம்னு சுத்தியும் கிரகிக்கப்படல. இதம் ரஜதம்னு ரஜதமும் கிரகிக்கப்படல. இப்ப இதம்ங்கிற சப்தமும் சுத்தியும் இல்லை ரஜதமும் இல்லை. அந்த சுத்தி ஸ்தலத்துல உண்டானதான சுத்தித்துவம் வித்திரித்த ரஜதத்துவம் வித்திரித்தமான ஒரு சத் என்றோ அசத் என்றோ நிர்வச்சனம் பண்ண முடியாத ஒரு ரஜதம் உண்டாயிற்று. அந்த ரஜதம் தான் இதம் ரஜதம் பிரம்மத்தால். சரி, அனிர்வச்சனியமா ஒரு ரஜதம் உண்டாச்சு. அது அனிர்வச்சனியம் கிரகிக்கப்படுதா அனிர்வச்சனியம் கிரகிக்கப்படுதா? அனிர்வச்சனியம் கிரகிக்கப்படுதுன்னா பிரம்மமே இல்லை. அனிர்வச்சனியமாக நிர்வச்சனம் கிரகிக்கப்படுதுனா அந்நியதா இருக்கும். அந்நியதா அந்நியசே அந்நியதா இருக்கும். அப்ப நீ போய் நையாயிக்கணும் தான் இருக்கா இருக்கும். ஏன்னா அந்நியசே அந்நியதா பானங்கள் அந்நியதா கியாதி பாஷிகா சாதிக்கிறார் கியாத்தியந்தரவாதினான் சுதூரமபி கத்வா அந்நியதா கியாதினே அவசியாசிரியம். ஏன்னா அசத்தியாதி பட்டிருந்த சர்வம் அசத் இல்லையா. அசதேவ வஸ்து பிரதீதேன்னு சொன்னா அவரை கேட்டாங்க அசதேவ வஸ்து அது அசத்வேத பிரதீதேவா சத்வேத பிரதீதேவா? அசத்வத்து அசத்வேத பிரதீதிச்சு பிரமையே மனாசு. அசத்வஸ்து அசத்வஸ்துவேத பிரதீதேன்னா பிரம்மே இல்லை. அசத்வஸ்து சத்வஸ்துவேன பிரதீதேன்னா அங்கே சங்கீதா பார்த்து ஓ நெய்யாயிரம்
ஆத்மக்யாதிங்கிறது இந்த அசத்தியாதிங்கிறது இவருடைய பட்சம், நையாயின் மாத்தியமிக பட்சம். ஆத்மக்யாதிங்கிறது யோகாச்சார பௌத்த பட்சம். ஆத்மான ஞானம் ஞானமேவ அர்த்தரூபேன பிரதீயதே. ஞானம் அர்த்தரூபேன பிரதீயதேன்னு சொன்னாக்க இல்லையா, ஞானம் ஞானமே ஞானமித்தே புதியதை சேர் பிரம்மோ நாஸ்தி, ஞானம் அர்த்தரூபேன புதியதை இது சேர்ந்து அந்தியசி அந்திதாபம். ஏவம் அத்தியாதி பட்சத்திலே இல்லையா, அந்நிய விசேஷம் அந்நிய விசேஷத்துவேன கிரகணம் தான் இவ்வளோ துவயோகோ ஏக விசேஷத்துவேன கிரகணம் தான் இதெல்லாம் அத்தியாதி பட்சம். இவைகள்லாமும் அந்தியசி அந்திதாபம். அதனால நீ சொல்ற அனிர்வச்சனியத்துவமும் நீ அனிர்வச்சனியமா நிறுத்தம் உண்டாச்சே, அது அனிர்வச்சனியா பார்த்தீங்களா நிர்வச்சன பார்த்தீங்களா நட்டாவது அனிர்வச்சனியத்தேன பார்த்தி. அப்படி அனிர்வச்சனியத்தை உண்டாகி அது அனிர்வச்சனியமாகவே ஞானத்தால் கிரகிக்கப்பட்டால் அப்போ பிரமமே இல்லை. அனிர்வச்சனியமான ரஜத்தமானது தான் நிர்வச்சனியமான ரஜத்தமாக பிரதித்தி விஷயமானால் அன்னியசி அன்னியதாக்கிறது. ஆக எல்லா பட்சத்தினையும் அன்னியதாக்கியாதியில கொண்டு அடக்கி அன்னியதாக்கியாதியை நிராகரித்து பாஷ்யகாரர் யதார்த்தியாதி. அதனால பிரமாண அனுபவத்தோ அத்வைதி ஜத்து பிரம்மத்துடைய பிரமம்னு சொன்னா இல்லையா, அந்த பிரமம் கீர்த்தி சொன்னு கேட்டது பிரமம்னா கியாதி. அதனால இப்போ கியாதிவாதம்னு ஆரம்பிச்சுக்கிட்டார். இந்த கியாதிவாதத்தில் அந்தந்த கியாதி சந்திரங்கள்லாம் அந்நியதா கியாதியெல்லாம் நிரசிக்கிறது. அந்த அந்நியதா கியாதியை நிரசித்து பாஷ்யக்காரர் சத்தியாதி அல்லது யதார்த்த கியாதி. ஏற்கனவே பாஷ்யக்காரன் மூலம் அஞ்சு கியாதிகள் இருந்தது, அத்தியாதி அசத்தியாதி ஆத்மக்யாதி கியாதி வந்தியதா அனிர்வச்சனியின் சேதி இந்த அஞ்சு கியாதிகளையும் நிராகரித்து யதார்த்த கியாதி அல்லது சத்தியாதிய பாஷ்யக்காரன் மூலம் பிரமாண அனுபவத்திற்குள்ள யதார்த்த கியாதி எப்படி வருதுன்னு கேட்டாக்க இந்த பிரமத்தை சங்கத்தியாராய்ந்து